48 படிக்கணும் மாதாஜி. குட். ఏమైనా బాగుంటాయో లేదని బుక్ చేస్తున్నాడా? మీరు ఆమెకి నీకు ఫోన్ చేద్దాం అనుకుంటున్నాడా? ఏమో మేడం హరే కృష్ణ. జయ రాధ మాధవ కుంజ బిహారీ. జయ రాధా మాధవ కుంజ బిహారీ. జయ రాధ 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 మాధవ కుంజ బిహారీ. గోపీ జనవల్లభా గిరివరదారీ. జయ గోపీ జన వల్లభా గిరివరదారీ. జయ గోపీ జనవల్లభా గిరివరదారీ. జయ గోపీ వల్లభా గిరివరదారీ. యశోదనందన బ్రజన రంజన. యశోదనందన వ్రజన రంజన. యశోదనందన బ్రజన రంజన. యశోదనందన వ్రజన రంజన. యమునీరావణచారి. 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 వనచారి. జయ రాధ మాధవ కుంజ బిహారీ. మాధవ బిహారీ. జయ రాధ మాధవ కుంజ బిహారీ. జయ రాధ మాధవ కుంజ బిహారీ. హరే కృష్ణ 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 హరే హరే. హరే రామ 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 హరే హరే. హరే కీర్తన హరే కీర్తన కృష్ణ హరే హరే. హరే రామ హరే రామ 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 హరే హరే. హరే కృష్ణ కృష్ణ హరే హరే. హరే రామ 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 హరే హరే.
ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே ராமா ஹரே ராமா ராமா ராம ஹரே ஹரே. ஹரே ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் சாஸ்திரி. हरे कृष्णा माताजी ஹரே नमस्कार கிருஷ்ணா. மாதாஜி நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நமஸ்காரம். நம்ம அதாவது நம்முடைய குரு மகாராஜ் வந்து ரொம்ப உடம்பு முடியாம இருக்கார். ஓகே, ஸோ நேற்று டெம்பிள்ல அந்த பாஸ்ட் 2-3 டேஸா அவங்க வந்து நைட்ல 8ல இருந்து 9 மணி வரைக்கும் பிரார்த்தனைகள், கூட்டு பிரார்த்தனைகள் பண்ணிட்டு இருக்காங்க. நரசிம்ம ஸ்துதி வந்து ஒரு மாலை, ஓகே, தன்வந்திரி மந்திரம் ஒரு மாலை. தன்வந்திரி மந்திரம் அவங்க சொல்றது வந்து ஓம் தம் தன்வந்திரியை நமக, இவ்வளவுதான் சொல்றாங்க அவங்க. ஓகே, எனக்கு கூட அது ஃபுல் மந்திரம் என்னன்னு எனக்கு தெரியாது. பட் அவங்க என்ன சொல்றாங்களோ அதை தான் நானும் அங்க சொல்லிட்டு வர்றதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. ஓகே, ஸோ அனைத்துமே நம்ம ஒருத்தருக்காக நம்ம வந்து பிரார்த்திக்கணும்ன்ற இது வந்து கூட ஆப்ஷன் கூட வந்து இறைவனுடைய கிருபை தான் இல்லையா. குருவுக்காக நம்ம பிரார்த்திக்கிறோம்னாக்கா அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு கிடைச்சாதான் நம்மளால பிரார்த்திக்க முடியும் இல்லையா. அனைத்துமே வாய்ப்பு தான் இங்க. ஓகே, ஸோ அதனால நீங்க எல்லாருமே வந்து உங்களால முடிஞ்ச நாம ஜபத்தை நீங்க கண்டிப்பா செய்யணும். குரு மகாராஜ் அதாவது இந்த ஆகஸ்ட் 15 வரைக்குமே அவருக்கு வந்து அதாவது அதை கடந்தா அவர் வந்து இதுவா இருப்பார் அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய இது. ஸோ எனக்கு அதனுடைய டீட்டெயில்ஸ்லாம் எதுவும் தெரியாது. பட் அங்க என்ன அவங்க பேசிக்கிறாங்களோ 1-2 வார்த்தை தான் எனக்கு தெரியும். பிகாஸ் நான் எதையுமே கேட்க போக மாட்டேன். ஸோ ஐ கோ ஃபார் சேவா முடிச்சுட்டு நான் வந்துடுவேன், நான் அதோட சரி. ஸோ ஏன்னா நம்ம அசோசியேஷன் வந்து இங்க நம்ம இஸ்கான் மங்களூர்ல இருக்கிறதுனால டீட்டெயில்டா அதுக்குள்ள போய் நான் பேசுறதுக்கு போக மாட்டேன். ஸோ அவங்க என்ன சொல்றாங்களோ அதை கண்டிப்பா செய்யணும்னு நினைப்பேன். ஏன்னா இது குருவுக்கானது இல்லையா. அதனால வந்து நீங்க எல்லாரும் முடிஞ்சா வந்து உங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நீங்க கண்டிப்பா செய்யணும். ஸோ ஸோ தட் குரு மகாராஜ் உடைய ஆரோக்கியம், ஏன்னா இது வரைக்குமே நிறைய ட்ரீட்மெண்ட் போயாச்சு அவருக்கு. ஸோ இனிமே என்ன ட்ரீட்மெண்ட் பண்றதுன்ற ஒரு நிலைக்கு கூட வந்தாச்சு. ஓகே, அதனால இப்ப யாரோ ஒருத்தர் நேற்று வந்து ஒரு புதிய டாக்டர் வந்திருக்காராம். ஸோ அவருடைய சஜஷன் பிரகாரம் வந்து இப்போ சிகிச்சை என்பது நடந்துட்டு இருக்கு. பெங்களூர்ல தான் இருக்காரு குரு மகாராஜ். ஓகே, யாருமே பார்க்கறதுக்கு விடுறது இல்லை. ஓகே, ஸோ அவர் வந்து மாயாப்பூர் போகணும்னு நினைச்சிட்டு இருக்கார். ஆனா இந்த உடல்நிலையில வந்து அவர் வந்து மாயாப்பூர் போகிறது வந்து he wants to go to his அவருடைய இடத்துக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறார். ஓகே, ஸோ அவருடைய ஆசை, குருவினுடைய ஆசை வந்து நாம கண்டிப்பா நிறைவேற்றணும் இல்லையா. ஆனா நமக்கு அந்த அளவுக்கு ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி நமக்கு கிடையாது இல்லையா. ஸோ ஒண்ணு நாம இறைவன்கிட்ட வந்து நம்ம பிரார்த்திக்கலாம், அவ்வளவுதான் நமக்கு தெரிஞ்சது. ஸோ அந்த பிரார்த்தனைகளை வந்து மனஸ்பூர்த்தியா நம்ம வந்து எண்ணி, ஸோ தோஸ் ஹூ ஆர் இனிஷியேட்டட் டிவோட்டிஸ் உங்களுடைய சாண்டிங் வந்து ஃபோக்கஸ்டா பண்ணுங்க. ஓகே, ஸோ அசால்ட்டா பண்ணாதீங்க. ஷெல்டர்ட் அண்ட் இனிஷியேட்டட் டிவோட்டிஸ் வந்து பி வெரி மச் கேர்ஃபுல்லா. உக்ரம் வீரம் சொல்லலாமா மாதாஜி? உக்ரம் வீரம் தான் உக்ரம் நான் வீரம், சொல்றேன். உக்ரம் நரசிம்ம வீரம். நரசிம்ம சொல்றேன் மாதாஜி, நீங்க சொன்ன மாதிரி சொல்றேன் மாதாஜி. உக்ரம் வீரம் வந்து 108 தடவை ஒரு மாலை பண்ணுங்க. ஓம் தம் தன்வந்திரியை நம்ம கொடுக்க ஒரு மாலை பண்ணுங்க. இது ரெண்டுமே பண்ணுங்க. நம்ம குரு மகாராஜ் நல்லா எழுந்து ஆரோக்கியமா இருந்து அவர் வந்து பிரயாணிக்கக்கூடிய நிலையில இருந்து அவர் வந்து மாயாப்பூருக்கு போய் சேரணும். ஓகே, சரிங்களா. ஸோ அவர் எவ்வளவு காலம் இருந்தும் அதாவது நம்ம வாழ்க்கையில வந்து ஒருத்தர் உபயோகப்படக்கூடிய பொசிஷன்ல இருந்தோம்னா அப்படிப்பட்ட ஆத்மாக்கள் வந்து இன்னும் கொஞ்ச நாள் இருந்து நிறைய பேருக்கு இந்த இடத்துல வந்து நல் மார்க்கத்தை வழங்குறதுக்கு நம்ம பிரார்த்தனைகள் கண்டிப்பா செய்யணும் இல்லையா. ஸோ வீணான ஆத்மாக்கள் எத்தனையோ பேர் இருக்கோம், நம்ம நல்லாவே வாழ்ந்துட்டு இருக்கக்கூடியவங்களும் இருக்காங்க இல்லையா. நம்ம இந்த யுகத்துல பாக்குறோம் அடுத்தவங்களுக்கு தொந்தரவு கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஆத்மாக்கள் எத்தனையோ பேர் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க, நல்லா வாழ்ந்துட்டு இருக்காங்க, ஆரோக்கியமா வாழ்ந்துட்டு அவங்களும் நல்லா இருக்கட்டும், நம்ம வேணான்னு சொல்லல. ஆனா நம்ம இப்படி ஒரு ஆத்மாவா இருக்கிறவங்களுக்கு வந்து நாம கண்டிப்பா பிரார்த்தனைகள் பண்ணணும், அது ரொம்ப முக்கியம் ஆக்சுவலி. அதனால உங்களால முடிஞ்ச சேவை வந்து நீங்க வந்து அதாவது குரு மகாராஜுக்கோசரம் நீங்க செய்யணும். அவருடைய கருணையால நம்மளால சாண்டிங் கூட நல்லா பண்ண முடியாது இல்லையா. ஸோ குருனுடைய அருளால தான் நமக்கு வந்து சாண்டிங், இல்லைன்னா நம்மளால சாண்ட் பண்ண முடியாது. ஹரிநாமம் சொல்லணும்னா கூட நமக்கு சுக்ருதி இருக்கணும், இல்லைன்னா ஹரிநாமத்தை சொல்ல முடியாது. we cannot tell ஹரிநாமம் வரவே வராது நமக்கு.
வாயில நுழையாது. ஓகே. ஸோ ஏன்னா நம்மளை சுற்றி இருக்கிறவங்களே பார்க்குறோம் இல்லையா, அவர் ஓன் ஃபேமிலியிலே பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே ஹரிநாமம் சொல்ல மாட்டாங்க, சொல்ல முடியாது. ஏன்னா இன்க்ளினேஷனே கிடையாது. மேபி நம்ம சாண்டிங் பண்றதுனுடைய பாதிப்புனால அந்த ஹரிநாமத்தினுடைய இம்பாக்ட் அவங்களுக்கு காதுல விழுந்தா, அந்த ஹரிநாமத்துக்கு இருக்கக்கூடிய மகிமையினால அவங்க ஃபியூச்சர்ல ஏதாவது சொல்லலாம். அவ்வளவுதான். அந்த ஒரே ஒரு நம்பிக்கை மட்டும்தான் நமக்கு இருக்கு, வேற எதுவுமே கிடையாது. ஸோ ஹரிநாமத்தை வந்து சொல்லணும். ஒரு மாலை ஹரிநாமம் பண்ணுங்க, ஒரு நாமம் நரசிம்ம ஸ்துதி பண்ணுங்க, ஒரு மாலை வந்து இந்த இது பண்ணுங்க. ஸோ நீங்க கூட்டு பிரார்த்தனையா கூட நீங்க வந்து இந்த லிங்க் ஃப்ரீயா இருந்ததுன்னா அந்த சமயத்துல நீங்க என்ன பண்ணுங்க, ஃப்ரீயா இருந்ததுன்னா மட்டும் ஓகே, அந்த சமயத்துல வந்து நீங்க மத்தியானம் 1 மணிக்கு மேல ஃப்ரீயா தான் இருக்கும், 1-2 ஃப்ரீயா இருக்கும். ஸோ யாருமே உபயோகப்படுத்த மாட்டாங்க இதை. டில் 1 o'clock ஸ்லோகா முடிஞ்சிருதுன்னா 2 மணிக்கு உஷா மாதாஜி, அதுவும் 3 நாள் தான் அவங்க ஏதோ கிளாஸ் எடுக்கிறாங்க, மிச்ச நாள் எல்லாம் 2-3 மணி வரைக்கும் கூட ஃப்ரீ தான். ஓகே. ஸோ அதனால நீங்க இந்த இதுல வந்து ஜஸ்ட் இந்த பிளாட்ஃபார்ம்ல உட்காந்துட்டு எல்லாருமே வந்தாங்கன்னாக்கா உங்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி எந்தூசியாசமா ஒரு இன்னும் உத்வேகமா நீங்க வந்து பண்ண முடியும், ஒருத்தரையே உட்காந்து பண்றதை விட. ஸோ நீங்க உங்களுக்குள்ளேயே பேசிட்டு நீங்க வந்து சாண்டிங் பண்ணுங்க. ஓகே. கிருஷ்ண மாதாஜி, என்ன மாதாஜி திரும்பி உடம்பு சரியில்லையா மாதாஜி அவருக்கு? பயங்கரமா மாதாஜி இங்க வந்துட்டாரு மாதாஜி, பெங்களூர்ல தான் இருக்காரு, ரொம்ப நாளா இருக்காரு. ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்காரு, ரொம்ப நாளா இருக்காரு. ஓகே மாதாஜி, அந்த தன்வந்திரிக்கு என்ன சொன்னீங்க மாதாஜிக்கு? தன்வந்திரி எனக்கு தெரியும் மாதாஜி. அது தெரியும் இவங்க ஷார்ட்டா ஒண்ணு சொல்றாங்களே, அதுதான் கேக்குறேன். எனக்கு தெரியாது. ஓம் தம் தன் சொன்னீங்களே ஃபுல் மாதாஜி. மந்திரம், உங்களுக்கு தன்வந்திரி மந்திரம் ஃபுல்லா தெரிஞ்சா நீங்க அதே சொல்லுங்க. அதே சொல்லிடுறேன் மாதாஜி, நாங்க புதுசு சொல்லிடுறோம். நோ இஷ்யூ. தெரியாதவங்களுக்கு இது ஷார்ட்டா இந்த டெம்பிள்ல அவங்க சொல்றதை நான் சொல்றேன். அதுதான் கேக்குறேன். அது என்ன மாதாஜி? ஓம் தம் தன்வந்திரியை நமக. ஓம் தம் எல்லாமே ஓம்ல ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகே. தம் ஓம் நீங்க ஓம் தம் தன்வந்திரியே நமக. சோ இங்க அப்படிதான் சொல்லுவாங்க, ஓம் தம் தன்வந்திரியே நம ஓம், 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 அப்படிதான் சொல்லுவாங்க. ஓகே. ஓம்ல ஸ்டார்ட் பண்ணி ஓம்ல தான் முடிப்பாங்க தன்வந்திரி மந்திரம். அடுத்து வந்து ஈவன் நரசிம்ம இது கூட வந்து ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணு ஓம்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணும், வெறுமனே உக்ரம் வீரம் பண்ணாதீங்க. ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணு ஜுவலந்தம் சர்வதோ முகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர் மிருத்யும் நமாமியகம் ஓம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு இதுக்குமே வந்து ஓம் ஆட் பண்ணணும். அதுக்குதான் கேக்குறேன். தேங்க்யூ. நம்மளால முடிஞ்சது. மாதாஜி விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லலாமா? என்ன மாதாஜி? விஷ்ணு சஹஸ்ரநாமம் உங்க விருப்பம். சரி மாதாஜி, ஓகே மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. அது சொன்னாலே நல்லது மாதாஜி. சொல்லுங்க சொல்லுங்க, நோ இஷ்யூஸ். உங்களுக்கு எது சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ சொல்லுங்க. ஆனா இப்போதைக்கு வந்து நம்ம அவருக்கு சாண்டிங் இது வேணும். அதுக்கப்புறம் டிவோட்டிஸ் டேக்கன் இனிஷியேஷன் தே ஷுட் பி வெரி மச் பர்ஃபெக்டா வந்து சாண்டிங் பண்ணணும். ஓகே. அசால்ட்டா பண்றது, அந்த ஒரு மாதிரி ரிலாக்ஸா பண்றதெல்லாம் பண்ணாம ஃபோக்கஸ்டா பண்ணுங்க. தட்ஸ் ஏன்னா தட் இஸ் ஓத் வி ஹவ் டேக்கன். 4 ரெகுலேஷன்ஸை கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. ஓகே. இதெல்லாம் டிவியேட் பண்ணாம சரி. ஹரே கிருஷ்ணா. இந்த கிளாஸ் முடித்த பிறகு இங்கேயே உட்காந்து பண்ணுங்க, நோ இஷ்யூஸ். யூ கேன் கண்டினியூ. 8 மணிக்கு மேல இது லிங்க் ஃப்ரீயா தான் இருக்கும். ஓகே. டில் ஐ திங்க் 10 o'clock வரைக்குமே ஃப்ரீயா தான் இருக்கும். அப்பயும் நீங்க பண்ணணும்னா பண்ணலாம். ஓகே ஃபைன். இட் இஸ் யுவர் விஷ். ஸோ நீங்க எப்ப வேணாலும் பண்ணலாம். ஓகே. வில் கோ டு தி செஷன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. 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 நாராயணம் நமஸ்கிருத்யாம் நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயம் முதீரயேத்.
नष्टप्रायेषु आभद्रेषु नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवया नित्यं भागवत सेवया भगवत्य उत्तम श्लोके भगवत्य उत्तम श्लोके भक्तिर्भवते नैस्तिके. भक्तिर्भवति नैष्ठिकी. So reading from Bhagavatam, 6th canto, 48 माताजी. 1st chapter, 48th sloka. प्रेम माताजी वासिंगो. मनस्वै पुरे देवः पूर्वरूपं विभस्यति अनुमीमांस्ते अपूर्वं मनसा भगवान् अजः. मनसैव पूरे देवः पूर्वरूपं विभस्यति अनुमीमांसते अपूर्वं मनसा பூ பகவானஜக. மனசா மனசினால் ஏவ மட்டுமே புரே அவருடைய வசிப்பிடத்தில் அல்லது பரமாத்மாவை போல அனைவருடையும் இதயங்களிலும் தேவராஜனான யமராஜன் திவ்ய தீதி தேவ எப்பொழுதும் ஒளி மிகுந்து பிரகாசிப்பவர் தேவர் என்று அழைக்கப்படுகிறார். பூர்வ ரூபம் கடந்த காலத்திய தர்ம அல்லது அதர்ம நிலை. விபஸ்யதி முழுமையாக கண்டறிந்தார். அனுமீமாம்சதே அவர் புரிந்து கொள்கிறார். எதிர்கால நிலை. மனதால் பகவான் சர்வசக்தி படைத்த அஜக பிரம்மதேவருக்கு நிகரானவர். மொழிபெயர்ப்பு பொருளுரை ஸ்ரீல பொறுப்பதற்கு ஜெய். சர்வசக்தி படைத்த யமராஜன் பிரம்மதேவருக்கு நிகரானவர். ஏனெனில் அவரது சொந்த இருப்பிடத்தில் இருந்து கொண்டே அனைவருடைய இதயத்திலும் உள்ள பரமாத்மாவை போல் அவர் ஒரு ஜீவராசியின் கடந்த கால செயல்களை மனதால் கண்டறிந்து எதிர்காலத்தில் அந்த ஜீவராசி எப்படி செயற்படுவான் என்பதை புரிந்து கொள்கிறார். பொருளுரை. யமராஜனை ஒரு சாதாரண ஜீவராசியாக கருதக்கூடாது. அவர் பிரம்மதேவருக்கு நிகரானவர். எல்லாருடைய இதயங்களிலும் உறையும் பரமாத்மாவின் முழு ஒத்துழைப்பு அவருக்கு உண்டு. ஆகவே பரமாத்மாவின் கருணையினால் ஒரு ஜீவனின் கடந்த நிகழ் மற்றும் எதிர்காலங்களை தமது மனதிற்குள்ளேயே அவரால் காண முடிகிறது. அனுமீமாம்சதே என்ற சொல் அவர் பரமாத்மாவுடன் கலந்தாலோசித்து முடிவெடுக்க கூடியவர் என்று பொருள்படுகிறது. அணு என்றால் பின்பற்றி என்று பொருள். ஜீவராசிகளின் அடுத்த பிறவிகளை பற்றிய உண்மையான முடிவு பரமாத்மாவினால் எடுக்கப்பட்டு யமராஜனால் நிறைவேற்றப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. यदज्ञस्तमसा युक्त उभास्ते व्यक्तम् एव हि न वेद पूर्वम् अबरं नष्ट जन्म समृद्धिस्तदा. पद्मा माता जयंती माताजी वासी. हरे कृष्ण माताजी. यद न्यस्तमस युक्त युभास्ते व्यक्तम् एव हि न वेद पूर्वम् अபரம் நஷ்ட ஜன்ம ஸ்மிருதிஸ்தத. யதா எவ்வாறு அஜ அறியாமையில் உள்ள ஒரு ஜீவன் தமச உறக்கத்தில் யுக்த ஈடுபட்டுள்ள உபாஸ்தே ஏற்ப செயற்படுகிறானோ வியக்தம் கனவில் தோன்றிய ஒரு உடலுக்கு ஏவ நிச்சயமாக ஹி உண்மையில் நா வேத அறியமாட்டான் பூர்வம் கடந்த கால உடலை அபரம் அடுத்த உடலை நஷ்ட அழிந்துவிட்ட ஜன்ம ஸ்மிருதி பிறப்பின் நினைவு ததா அதே போல். மொழிபெயர்ப்பு. உறங்கிக் கொண்டிருப்பவன் தன் கனவில் தோன்றிய உடலுக்கு ஏற்ப செயற்பட்டு அதை
தான் என்று ஏற்றுக்கொள்கிறான். அதுபோலவே ஒருவன் தன் கடந்த கால தர்ம அதர்ம செயல்களால் பெற்ற தற்போதைய உடலுடன் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்கிறான். அவனால் தனது கடந்த கால பிறவிகளையோ எதிர்கால பிறவிகளோ அறிய முடியாது. பொருளுரை: ஒருவன் மூவகை துன்பங்களுக்குட்பட்ட தன்னுடைய தற்போதைய பந்தப்பட்ட உடலை பெறுவதற்கு முற்பிறவியில் தான் செய்தது என்ன என்பதை அறியாத காரணத்தால் இப்பிறவியில் பாவ செயலில் ஈடுபடுகிறான். ரிஷபதேவர் ஸ்ரீமத் பாகவதத்தில் கூறுகிறார்: நூனம் பிரமத்தக குருதே விகர்மக. புலனின்பத்தை தேடி பைத்தியமாக அலைபவன் பாவம் செய்ய தயங்க மாட்டான். யத் இந்திரியா பிரீதயா ருணோதிக. வெறும் புலனின்பத்திற்காக அவன் பாவங்களை செய்கிறான். நாசாது மன்யேக இது நல்லதல்ல. யதா ஆத்மனோ அயம் அசன் அபிக்லேதச ஆசதேக. இத்தகைய பாவச் செயல்களின் காரணத்தினால் ஒருவன் மற்றொரு உடலை பெறுகிறான். அவ்வுடலில் கடந்த பிறவியில் செய்த பாவங்களின் காரணத்தால் இப்போதுள்ள உடலில் துன்புறுவது போல் துன்புறுவான். இதிலிருந்து நாம் அறிய வேண்டியது என்னவெனில், வேத அறிவு இல்லாதவன் முன்பு தான் செய்தது என்ன, இப்பொழுது செய்து கொண்டிருப்பது என்ன, எதிர்காலத்தில் நாம் எப்படி துன்புறுவ போகிறோம் என்பதையெல்லாம் அறியாமையிலேயே எப்பொழுதும் செயற்படுகிறான். இத்தகைய ஒருவன் முழு அறியாமையில் இருப்பவன் ஆவான். எனவே வேதங்கள் பின்வருமாறு கட்டளை இடுகின்றது: தமசி மாக, இருளிலேயே இருக்காதே. ஜோதிர்கமக, ஒளிக்கு செல்ல முயற்சி செய். ஒளி அல்லாத வெளிச்சம் என்பது வேத அறிவாகும். சத்வகுணத்திற்கு உயரும் பொழுது அல்லது ஆன்மீக குரு மற்றும் பரமபுருஷரின் பக்தி தொண்டில் ஈடுபவதன் மூலம் சத்வகுணத்தை தாண்டி செல்லும் பொழுது வேத அறிவை ஒருவனால் புரிந்து கொள்ள முடியும். இது ஸ்வேஸ்வாஸ்திர உபநிஷத்தில் 6.23 பின்வருமாறு விரிவிக்கப்பட்டுள்ளது: எஸ்ய தேவோ பராபக்திர் யதா தேவே ததா குரவ் தஸ்யைதே கதிதாகி அர்த்ததக பிரகாசந்தே மகாத்மனக. பகவானிலும் ஆன்மீக குருவிலும் பூரண நம்பிக்கை கொண்டுள்ள சிறந்த ஆத்மாக்களுக்கு வேத ஞானத்தின் எல்லா கருத்துக்களும் தானாகவே புலப்பட்டு வருகின்றன. வேதங்கள் பின்வருமாறு கட்டளையிடுகின்றன: தத் விஞ்ஞானார்த்தம் ஷா குரு ஏகபிக ஜேசேத். பகவானின் பக்தனாவதற்காக ஒருவன் வேத அறிவை பூரணமாக பெற்றுள்ள ஒரு ஆன்மீக குருவை அணுகி சிரத்தையுடன் அவன் காட்டும் வழியில் நடக்க வேண்டும். இதனால் வேத அறிவு புலப்படும். வேத அறிவு புலப்படும் பொழுது ஒருவன் தொடர்ந்து ஜட இயற்கையின் இருளிலேயே இருப்பதற்கு அவசியம் இருக்காது. ஒரு ஜீவராசி ஜட இயற்கை குணங்களுடான தனது சவகாசத்திற்கு ஏற்ப ஒரு குறிப்பிட்ட வகையான உடலை பெறுகிறான். சத்வகுணத்துடன் தொடர்பு கொள்வதற்கு சிறந்த உதாரணம் தகுதியுள்ள ஒரு பிராமணன் ஆவார். இத்தகைய ஒரு பிராமணர் கடந்த எதிர்காலங்களை அறிந்தவர் ஆவார். ஏனெனில் அவர் வேத இலக்கியங்களை கலந்தோலிசித்து சாஸ்திரங்களை கண்டுகொண்டு பார்க்கிறார். சாஸ்திர சக்ஷுஷா தன் கடந்த கால வாழ்வு என்னவென்பதையும் தற்போது உடலில் தான் இருப்பது ஏன் என்பதையும் மாயையின் பிடியிலிருந்து விடுபட்டு மற்றொரு ஜட உடலை ஏற்காதிருப்பது எப்படி என்பதை அவரால் புரிந்து கொள்ள முடியும். சத்வகுணத்தில் இருக்கும் பொழுது இதெல்லாம் ஒருவனுக்கு சாத்தியமாகின்றன. ஆனால் பொதுவாக ஜீவராசிகள் ரஜோ மற்றும் தபோ குணங்களினால் ஆழ்ந்துள்ளனர். விஷயம் எதுவாயினும் ஒருவன் பரமபுருஷரான பரமாத்மாவின் தீர்மானத்தின்படிதான் உயர்ந்த அல்லது தாழ்ந்த உடலை பெறுகிறான். முந்தைய சோகத்தில் கூறப்பட்டது போல மனஸ்வை புரோ தேவக பூர்வ ரூபம் விபஸ்யதி அனுமி மாம்சதே அபூர்வம் மனசா பகவான் அஜக. அனைத்துமே பிறப்பற்றவரான அஜ பகவானை சார்ந்துள்ளன. ஒரு சிறந்த உடலை பெறுவதற்கு ஒருவன் ஏன் பகவானை மகிழ்விப்பதில்லை? விடை ஆழ்ந்த அறியாமையாகும். அஞ்சஸ் தமச. முழுமையாக இருளில் உள்ளவனால் தமது கடந்த வாழ்வு என்னவென்பதையோ அடுத்த பிறவி என்னவாக இருக்கும் என்பதையோ அறிய முடியாது. தற்போதைய உடலில் மட்டும் அவன் கண்ணும் கருத்துமாக இருக்கிறான். ஒரு மனித உடலை பெற்றிருந்த போதிலும் தபோகுணத்திலுள்ள ஒருவன் ஒரு மிருகத்தை போல தற்போதைய உடலில் மட்டும் கருத்தை செலுத்துகிறான். ஏனெனில் அறியாமையால் மறைக்கப்பட்டுள்ள ஒரு மிருகம் இயன்றளவு அதிகமாக உண்பதுதான் வாழ்வின் இறுதி லட்சியம் என்று நினைக்கிறது. ஒரு மனிதனுக்கு அவனது கடந்த பிறவியை புரிந்து கொள்வதற்கும் எதிர்காலத்தில் ஒரு சிறந்த வாழ்வை பெறுவதற்கும் அவன் எப்படி முயற்சி செய்ய வேண்டும் என்பதை புரிந்து கொள்வதற்கும்
கல்வி புகட்டப்பட வேண்டும். ஜோதிட கணக்குகளுக்கேற்ப ஒருவனது கடந்த, நிகழ் மற்றும் எதிர்கால பிறவிகளை பற்றி தகவலிருக்கும் பிருகு சம்கிருத என்ற ஒரு புத்தகம் கூட உள்ளது. எப்படியாவது ஒருவனுடைய கடந்த, நிகழ், எதிர்கால பிறவிகளை பற்றி ஒருவனுக்கு அறிவு புகட்டியே ஆக வேண்டும். தற்போதைய உடலில் மட்டும் கவனத்தை செலுத்தி புலன்களை இயன்றளவு முழுமையாக அனுபவிக்க முயல்பவன் அறியாமை தமோ குணத்தில் ஆழ்ந்துள்ளான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவனது எதிர்காலம் மிகவும் இருண்டதாக இருக்கும். உண்மையில் தீவிர அறியாமையால் மறைக்கப்பட்டுள்ள ஒருவனுக்கு எதிர்காலம் எப்பொழுதும் இருளடைந்ததாகவே இருக்கும். குறிப்பாக இந்த யுகத்தில் மனித சமூகம் தமோ குணத்தில் மறைக்கப்பட்டுள்ளது. எனவே அனைவரும் தங்களுடைய கடந்த மற்றும் எதிர்காலங்களை பற்றி கவலைப்படாமல் தங்களுடைய தற்போதைய உடலே அனைத்தும் என்று எண்ணுகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே தேங்க்யூ மாதாஜி. பத்மா மாதாஜி வாசி. பஞ்சபிஹி குருதே ஸ்வார்த்தான் பஞ்சவேதாத பஞ்சபிஹி ஏகஸ்து ஷோடசேன தீன் ஸ்வயம் சப்ததசோ அஷ்ணுதே. பத்மா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பதம் 50. பஞ்சபி குருதே ஸ்வார்த்தான் பஞ்சவேதாத பஞ்சபிஹி ஏகஸ்து ஷோடசேனே த்ரீன் ஸ்வயம் சப்த தசோ அஸ்னுதே. பஞ்சபி 5 செயல்பொருள்களினால் குரல், கைகள், கால்கள், மலத்வாரம் மற்றும் பாலுறுப்புகள் குருதே செய்கிறான். ஸ்வ அர்த்தான் அவன் விரும்பிய காரியங்களே. பஞ்ச 5 புலன் பொருட்கள் ஓசை, ரூபம், ஸ்பரிசம், வாசனை, சுவை. வேத அறிகிறான். அத இவ்வாறு பஞ்சபி 5 அறிவு புலன்களால் கேட்டல், பார்த்தல், முகர்தல், சுவைத்தல், தொடுதல். ஏக 1 து ஆனால் ஷோடசேன 15 வகைகள் மற்றும் மனம் ஆகியவற்றினால் 3 மூவகை அனுபவங்கள் மகிழ்ச்சி, துன்பம் மற்றும் இவ்விரண்டின் கலப்படம். ஸ்வயம் ஜீவராசி தானே. சப்ததச 17வது விஷயம் அஸ்னுதே அனுபவிக்கிறான். ஆல் க்ளோரிஸ் டு ஸ்ரீல பிரபுபாதா. குருஜி நல்ல உடம்பு சரியாய் நல்ல கடவுள் புண்ணியத்துல எந்திரிக்க 5 அறிவு புலன்களுக்கும் அதாவது ஞானேந்திரியங்கள், 5 செயல் புலன்களுக்கும் அதாவது கர்மேந்திரியங்கள், 5 புலன் விஷயங்களுக்கும் மேலே 16வதாக மனம் இருக்கிறது. மனதிற்கும் மேலே 17வதாக ஆத்மா இருக்கிறது. அந்த ஆத்மா மற்ற 16இன் ஒத்துழைப்புடன் ஜட உலகை தனியாக அனுபவிக்கிறான். ஜீவராசியானவன் இன்பம், துன்பம் இவற்றின் கலப்படம் என்ற 3 வகையான அனுபவங்களுக்கு ஆளாகிறான். பொருளுரை: ஒவ்வொருவரும் தங்களுடைய கை, கால்கள் மற்ற புலன்கள் ஆகியவற்றினால் கற்பனையான தங்கள் எண்ணப்படி ஒரு குறிப்பிட்ட இலட்சியத்தை அடைவதற்கு செயல்களில் ஈடுபடுகின்றனர். ஒருவன் பரமபுருஷரை திருப்திப்படுத்துவது எனும் வாழ்வின் உண்மையான லட்சியத்தை அறியாது ரூபம், ஓசை, சுவை, வாசனை மற்றும் ஸ்பரிசம் என்ற 5 புலன் பொருட்களை அனுபவிக்க முயல்கிறான். பரமபுருஷரை மதிக்காத காரணத்தால் ஒருவன் பௌதீக நிலைகளில் வைக்கப்படுகிறான். இவ்வாறு வைக்கப்பட்டவன் பரமபுருஷரின் உபதேசங்களை பின்பற்ற விரும்பாமல் தானே அமைத்து கொண்ட ஒரு பாதையில் சென்று தன் நிலையை உயர்த்தி கொள்ள முயல்கிறான். எனினும் புத்தி பேதலித்து போன ஜீவராசி எப்படி அடங்கி நடக்க வேண்டும் என்பதையும் அதன் மூலம் ஆனந்தமும் அறிவும் அமைதியும் நிறைந்த நித்தியமான ஒரு வாழ்வை எப்படி அவனால் அடைய முடியும் என்பதையும் அத்தகைய ஒரு வாழ்வு உள்ள ஆன்மீக உலகிற்கு எப்படி திரும்பி செல்வது என்பதையும் உபதேசிப்பதற்காக பரம கருணாமூர்த்தி ஆகிய பகவான் வருகிறார். ஜீவராசியானவன்
பௌதீக உடலை பெற்றுள்ளான். இந்த உடலுடன் அவன் தனியாக போராடுகிறான். இது ஸ்லோகத்தில் ஏகஸ்து என்ற சொற்களால் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. உதாரணமாக, கடலில் போராடுபவன் தனியாகத்தான் நீந்தி சென்று அதை கடக்க வேண்டும். வேறு பல மனிதர்களும் நீர்வாழ் பிராணிகளும் கூட அக்கடலில் நீந்தி கொண்டிருக்கின்றனர் என்றாலும் ஒருவரும் அவனுக்கு உதவ மாட்டார்கள் என்பதால் அவன் தன் கையே தனக்கு உதவி என்ற நிலையில் உள்ளான். எனவே 17வது விஷயமான ஆத்மா தனியாகவே செயல்பட்டாக வேண்டும் என்பதை இச்லோகம் சுட்டிக்காட்டுகிறது. என்றாலும் பரமபுருஷரான ஸ்ரீ கிருஷ்ணரை தவிர வேறு எவராலும் அவருக்கு உதவ முடியாது. பரமபுருஷரான ஸ்ரீ கிருஷ்ணரை தவிர வேறு எவராலும் அவனுக்கு உதவ முடியாது. எனவே ஸ்ரீ கிருஷ்ணரை தவிர வேறு எவராலும் அவனுக்கு உதவ முடியாது. எனவே ஸ்ரீ கிருஷ்ணரை திருப்திப்படுத்துவது எப்படி என்பது மட்டுமே அவனுடைய கவலையாக ஒரே கவலையாக இருக்க வேண்டும். கிருஷ்ணர் விரும்புவதும் அதுதான். சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேக்கம் சரணம் விரஜ. பௌதீக சூழ்நிலைகளால் குழப்பமடைந்துள்ள மக்கள் ஒன்று சேர முயல்கின்றனர். மனிதர்களுக்கும் நாடுகளுக்கும் இடையிலான ஒற்றுமைக்கு அவர்கள் மிகவும் பாடுபட்ட போதிலும் அவர்களுடைய முயற்சிகள் எல்லாம் பயனற்றதாகவே உள்ளன. ஒவ்வொருவரும் இயற்கையின் பல மூல பொருட்களுக்கிடையே வாழ்வுக்காக தனியாகத்தான் போராடியாக வேண்டும். எனவே மனிதனுக்குள்ள ஒரே வழி கிருஷ்ணர் கூறுவது போல் அவரை சரணடைவதுதான். ஏனெனில் அவரால் தான் ஒருவனை இந்த அறியாமை கடலிலிருந்து விடுவிக்க முடியும். எனவேதான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பின்வருமாறு பிரார்த்தனை செய்துள்ளார். ஐநந்த தனுஜ கிங்கரம் பதிதமாம் விஷமே பவாம்புதன் கிருபயாதவ பாத பங்கஜ சிஜதூரி சத்ருஷம் விசிந்தய. நந்தகுமாரரே, கிருஷ்ணா, நான் தங்களுடைய நித்திய தொண்டனாக இருந்தும் எப்படியோ தவறி அறியாமை என்னும் இப்பிறவி பெருங்கடலில் விழுந்து விட்டேன். நான் மிகவும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறேன். என்றாலும் என்னை காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய வழி எதுவும் தென்படவில்லை. எனவே மரணமெனும் இக்கடலிலிருந்து என்னை கரையேற்றி தங்களது திருவடி தூசுகளில் ஒன்றாக வைத்து விடுவீர்களானால் அது என்னை காப்பாற்றிவிடும். அது போலவே ஸ்ரீல பக்தி வினோத தாகூராரும் பின்வருமாறு பாடியுள்ளார். அனாதி கர்ம பலேபடி பவார்ணவ ஜலே தரிபாரே ந தேகி உபாய. எம்பெருமானே, எப்பொழுது எப்படி இந்த அறியாமை கடலில் நான் விழுந்தேன் என்பது எனக்கு ஞாபகமில்லை. இப்பொழுது என்னை காப்பாற்றிக் கொள்ள எந்த வழியும் புலப்படவில்லை. எம்பெருமானே, எப்பொழுது எப்படி இந்த அறியாமை கடலில் நான் விழுந்தேன் என்பது எனக்கு ஞாபகமில்லை. இப்பொழுது என்னை காப்பாற்றிக் கொள்ள எந்த வழியும் புலப்படவில்லை. ஒவ்வொருவரும் அவரவர் வாழ்வுக்கு பொறுப்பாளி என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. தனிப்பட்ட ஒருவன் கிருஷ்ணரின் தூய பக்தன் ஆகும் பொழுது அறியாமை கடலிலிருந்து மீட்கப்படுகிறான். தனிப்பட்ட ஒருவன் கிருஷ்ணரின் தூய பக்தன் ஆகும் பொழுது அறியாமை கடலிலிருந்து மீட்கப்படுகிறான். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண. ராஜலட்சுமி மாதாஜி. ஹரே கிருஷ்ண. தத்ஏதத் ஷோடசகலம் லங்கம் சக்தித்ரயம் மஹத் தத்தே அனுஸ்மிருதிம் பும்சி ஹர்ஷ சோக பயார்த்திதாம். कृष्ण माता तत्वेदत् षोडशकलं लङ्कं शक्तित्रयं महत् तत्ते नुसंस्मृतं पुंसि हर्षशोकभयार्तितां. தத் ஆகவே ஏதத் இது ஷோடச கலம் 16 பாகங்களால் 10 புலன்கள் மனம் மற்றும் 5 புலன் விஷயங்கள் ஆனதாகும். லிங்கம் சூக்ஷ்ம சரீரம், சக்தி திரயம் 3 ஜட இயற்கை குணங்களின் விளைவு, மகத் கடக்க முடியாததாகும். தத்தே கொடுக்கிறது, அனுசம்ஸ்ருதிம் வெவ்வேறு வகையான உடல்களில்
கிட்டத்தட்ட முடிவில்லா தொடர் சக்கரம் போல் மாறிக்கொண்டிருக்கும். புன்சி ஜீவராசிக்கு ஹர்ஷ மகிழ்ச்சி, சோக துக்கம், பயம், ஆர்த்தி துயரம், தாம் கொடுப்பது. மொழிபெயர்ப்பு. சூக்ஷ்ம சரீரம் 16 பாகங்களை கொண்டதாகும். அவை 5 அறிவு திரட்டும் புலன்கள், 5 சொற்புலன்கள், 5 புலனின்ப பொருட்கள் மற்றும் மனம். இந்த சூக்ஷ்ம சரீரம் 3 ஜட இயற்கை குணங்களின் ஒரு விளைவாகும். இது கடக்க முடியாத உறுதியான ஆசைகளால் ஆனது. எனவே இது மனித வாழ்வு, மிருக வாழ்வு மற்றும் தேவ வாழ்வு ஆகியவற்றுக்கிடையில் ஜீவராசி வெவ்வேறு உடல்களை எடுக்கும்படி செய்கிறது. ஜீவராசிக்கு ஒரு தேவ உடலை பெறும்பொழுது அதிக மகிழ்ச்சி அடைகிறான். ஒரு மனித உடலை பெறும்பொழுதும் வருத்தம் அடைகிறான். ஒரு மிருக உடலை பெறும்பொழுதும் வருத்தம் அடைகிறான். எல்லா சூழல்களிலும் அவன் துக்ககரமான நிலையில் இருக்கிறான் என்பதுதான் உண்மை. அவனது பரிதாபகரமான நிலைதான் சம்சாரம், சம்ஸ்ருதி என்று அழைக்கப்படுகிறது. பொருளுரை. பந்தப்பட்ட பௌதிக வாழ்வின் சாராம்சம் இச்லோகத்தில் விவரிக்கப்படுகிறது. 17வது விஷயமான ஜீவராசி ஆத்மா பிறவிதோறும் தனியாகவே போராடி கொண்டிருக்கிறான். இந்த போராட்டம் பந்தப்பட்ட பௌதிக வாழ்வு, சம்ஸ்ருதி என்று அழைக்கப்படுகிறது. ஜட இயற்கையின் சக்தி களத்தற்கரிய உறுதியுடையது. தெய்வீ ஏஷா குணமயி மம மாயா துரத்யா என்று பகவத்கீதையில் கூறப்படுகிறது. ஜட இயற்கையானது ஜீவராசியை வெவ்வேறு உடல்களில் சிறைப்பிடித்து வைத்துள்ளது. ஆனால் பகவத்கீதை உறுதி செய்வது போல் மாம் ஏவ ஏ பிரபத்யந்தே மாயாம் ஏதாம் தரந்தித்தே. பரமபுருஷரிடம் சரணடையும் பொழுது ஜீவராசி இந்த பந்தத்திலிருந்து விடுபடுகிறான். அவனது வாழ்வும் வெற்றியுடையதாகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, எஸ், கலாவதி மாதாஜி வாசிங்கோ. दोहि अज्ञो अजित षट् वर्गो नेचन कर्माणि कार्यते गोचकारायिवात्मानं कर्मणा चात्य मुह्यति. हरे कृष्णा माताजी. दोहि अज्ञो अजित षट् वर्गो नेचन कर्माणि कार्यते கோச்சகார இவாத்மானம் கர்மணா சாத்ய முக்கியதி. தேகி உடல் பெற்ற ஆத்மா அஞ்ஞ பக்குவ ஞானம் இல்லாததால் அஜித ஷட்வர்க அறிவு புலன்களையும் மனதையும் அடக்காத நா இச்சன் தன் விருப்பமின்றியே கர்மானி பௌதிக நன்மைகளை அடைவதற்கான செயல்களை காரியத்தை செய்யும்படி தூண்டப்படுகிறான். சோககார பட்டுப்பூச்சி இவ போல ஆத்மானம் தன்னைத்தானே கர்மனா பலன் கருதும் செயல்களால் ஆச்சாத்திய போர்த்தி கொண்டு முக்கியது குழப்பமடைகிறது. மொழிபெயர்ப்பு. தன் புலன்களையும் மனதையும் அடக்கியாள முடியாதவனும் உடலுக்குள் சிறைப்பட்டவனுமான முட்டாள் ஜீவராசி தன் விருப்பமின்றியே ஜட இயற்கை குணங்களின் ஆதிக்கத்திற்கு ஏற்ப செயற்படும்படி கட்டாயப்படுத்தப்படுகிறான். அவன் ஒரு பட்டுப்பூச்சியை போன்றவன் ஆவான். அது தன் சொந்த உபில் நீரை கொண்டு தன்னை சுற்றி ஒரு கூட்டை நெய்து வெளிவருவதற்கு சாத்தியமில்லாதபடி உள்ளேயே அடைப்பட்டு கிடக்கிறது. ஜீவராசி அவனது சொந்த பலன் கருதும் செயல்களின் பின்னலுக்குள் தானாகவே அடைப்பட்டுக் கொள்கிறான். பிறகு தன்னை விடுவித்துக் கொள்ளும் வழியறியாது தவிக்கிறான். இவ்வாறாக அவன் எப்பொழுதும் புத்தி பேதலித்தவனாகவும் திரும்ப திரும்ப மரணம் அடைபவனாகவும் இருக்கிறான். பொருளுரை. முன்பே விவரிக்கப்பட்டுள்ளது போல் இயற்கை குணங்களின் ஆதிக்கம் மிகவும் உறுதியானதாகும். வெவ்வேறு வகையான பலன் கருதும் செயல்களில் சிக்கிக் கொண்டுள்ள ஜீவராசி பட்டுப்பூச்சில் அடையப்பட்டுள்ள ஒரு பட்டுப்பூச்சியை போன்றவன் ஆவான். பரமபுருஷரால் உதவப்பட்டாலன்றி அதிலிருந்து விடுபடுவது மிகவும் கடினமாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. புஷ்பா மாதாஜி இருக்காங்களா? இது நாளைக்கு படிக்கலாம். விடுங்க. 53 மாதாஜி இருக்கேன் மாதாஜி. நாளைக்கு நீங்க படிங்க மாதாஜி. ஓகே ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பாய். ஓ, இது நிறைய இருக்கு. நான் 53 தான் முடியுதுன்னு நினைச்சேன். நாளைக்கு நீங்க வாசி. ஹரே கிருஷ்ணா. படிக்க முடியல மாதாஜி. கையெல்லாம் நடுங்குற மாதிரி ஏதோ ஒரு இதாகுது. படபடபுடன் இருக்கும். அது நீங்க சொன்னது யாரு மாதாஜி? இவரு பிரபு, இது குரு மகாராஜா.
ஓகே, நம்ம பிரேயர்ஸ் பண்ணுவோம். வார்த்தைகள்லாம் குளறுது. அதுதான் மாதாஜி, அதுதான் மாதாஜி. எஸ், see, நம்ம ஏஜ் ஆக ஆக நமக்கு வந்து பேலன்சிங் ரொம்ப கம்மியாயிடும். ஏன்னா மனசு இன்னும் வந்து என்னன்னா இத்தனை நாள் நம்ம வந்து டாமினண்டா வேலை பண்ணி அதுக்கப்புறம் வந்து நம்ம குடும்பத்தையே வந்து எவ்வளவு பெரிய என்ன நடக்குமோன்னு அதே இதாயிட்டு. நோ நீட் டு வரி. வெறுமனே நீங்க பிரார்த்தனை மட்டும் பண்ணுங்க குரு மகாராஜ்க்கு. ஓகே, அது ஒண்ணுதான் நம்மளால செய்யக்கூடிய ஒன்று. அதை கையில நம்ம பிரார்த்தனை தான் இருக்கு. அவ்வளவுதான். நம்ம கையில வேற எதுவுமே இல்லை இல்லையா? யாருக்கு இருந்தாலும் கூட நம்ம அவ்வளவுதான் இருக்க முடியும். நமக்கே வந்தா கூட நம்ம அவ்வளவுதான் பண்ண முடியும். வேற வழியே இல்லை. ஏதாவது வழி இருந்தா நாமளும் தேடுவோம் இல்லையா? கண்டிப்பா தேடுவோம். ஆனா அந்த மார்க்கம் என்பது யாருக்குமே கிடையாது. கையெல்லாம் பாருங்களேன் அப்படியே நடுங்குற மாதிரி இருக்கு. என்னவோ எங்கேயோ உட்கார்ந்துட்டு இருக்க மாதிரி எனக்கு தோணும். ஃபைன். அது ஏஜ் ஆக ஆக நமக்கு எல்லாமே ஒன்னொன்னா வரும். ஒன்றும் பண்ண முடியாது. we have to pass through it. ஸோ அதெல்லாம் இக்னோர் பண்ணிட்டு ஜஸ்ட் நீங்க மகா மந்திரம், அடுத்து வந்து நரசிம்ம ஸ்துதி, அதுக்கப்புறம் தன்வந்திரி மந்திரம், இதை வந்து எல்லாரும் ஒரு ரவுண்டு சொல்லுங்க. ஓகே, மனஸ்வை புரே தேவக பூர்வம் ரூபம் விபத். நீங்க அந்த நாம ஜபம் சொன்ன பிறகே நீங்க லைட் ஆயிடுவீங்க. அதுதான் நாம ஜபத்துக்கு இருக்கக்கூடிய மகிமை. ஓகே, அதனால நீங்க ஆன வரைக்கும் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நாம ஜபங்கள் சொல்லுங்க. 16 முடிஞ்ச பிறகு நீங்க கணக்கே வைக்காதீங்க. எவ்வளவு முடியுதோ அவ்வளவு சொல்லிட்டே இருங்க. ஸோ அதுதான் உங்களுக்கு மருந்து, திடமான மருந்து. அதுதான். அது ஏன் வெளிப்புறமா எக்ஸ்டர்னலா நம்ம வந்து மாத்திரை மருந்து சாப்பிடுறோம். ஆனா உள்ள இருக்கக்கூடிய ஆத்மாவுக்கு மருந்து நாம ஜபங்கள் தான். ஓகே, அதை நீங்க எல்லாருமே செய்யுங்க. அனு மீமாம்ஸ்தே அபூர்வம் மனசா பகவான் அஜஹ இல்லையா? ஸோ அஜ அதாவது அஜா மீன்ஸ் என்னது? ஆக்சுவலி அஜா என்றால் பிறப்பற்றவன். பிறப்பற்றவன். யா, சர்வசக்தி படைத்த யமராஜன் பிரம்மதேவருக்கு நிகரானவர் இல்லையா? யமராஜன் வந்து ஏன்னா பிரம்மதேவரால் படைக்கப்பட்டவர் தானே இல்லையா? மகாஜனாஸ் எல்லாருமே இல்லையா? ஏனெனில் அவரது சொந்த இருப்பிடத்தில் இருந்து கொண்டே அனைவருடைய இதயங்களிலும் உள்ள பரமாத்மாவை போல் அவர் ஒரு ஜீவராசியின் கடந்த கால செயல்களை மனதில் கண்டறிந்து எதிர்காலத்தில் அந்த ஜீவராசி எப்படி செயற்படுவான் என்பதையும் புரிந்து கொள்கிறார். இது நாம கூட பௌதிக தளத்துல வந்து ஒருத்தரை பத்தி நம்ம ஈஸியா ப்ரெடிக்ட் பண்ணக்கூடிய நிலைக்கு வரக்கூடிய தன்மையை தான் குறிக்கிறது இல்லையா? ஆனா அது பௌதிகத்தம். இப்போ ஒருத்தர் கிட்ட வந்து அவங்களுடைய கெப்பாசிட்டியை பொறுத்து அவங்களுக்கு ஏதோ ஒரு வேலையை கொடுக்குறோம்னா அவங்க இப்படிதான் இதை பண்ணி இப்படிதான் முடிப்பாங்கன்றது வந்து ஒரு அளவுக்கு நம்மளால ப்ரெடிக்ட் பண்ண முடியும் இல்லையா? அது போல ஸோ அதாவது பிரம்மதேவரால் படைக்கப்பட்டவர் தான் வந்து யம தர்மராஜர். இப்போ நமக்குள்ளுக்குள்ள வந்து பரமாத்மா வந்து இருக்கார் இல்லையா? அவருமே வந்து நம்முடைய அக்கௌண்ட் பேலன்ஸ் எல்லாம் அவர் தான் எழுதின்னு இருக்குது. ஆனா அதனுடைய ஒரு காப்பி வந்து யாருக்கு போறது? ஆக்சுவலி யம தர்மராஜனுக்கு போகுது இல்லையா? அது போல நம்ம இந்த ஹிருதயத்துல இருக்க பரமாத்மா போல ஒரு ஜீவராசியுடைய கடந்த கால செயல்களை மனதால் கண்டறிந்து இந்த ஜீவன் இன்னைக்கு இந்த பொழுதுல அவன் வந்து நீங்கணும் அப்படின்னா அவனுடைய இது நாள் வரை கணக்கு பேலன்ஸ் எவ்வளவு வச்சிருக்கான், அதாவது நற்கர்மங்கள் எத்தனை வச்சிருக்கான், துர்க்கர்மங்கள் எத்தனை பண்ணியிருக்கான் அப்படிங்கறது எல்லாமே ஆல்ரெடி பகவான் பரமாத்மாவா இருந்து எல்லாத்தையும் நோட்டிஃபை பண்ணியிருக்கார் இல்லையா? அக்கௌண்ட். ஸோ ஒன்று வந்து பாவ கணக்கு, ஒன்று புண்ணிய கணக்கு. இந்த 2 அக்கௌண்ட்னுடைய ஸ்னாப்ஷாட் வந்து யாருக்கு போகும்? அதாவது ஒரு அந்த அந்த என்னது சொல்லுவாங்க, அந்த அட்டவணை வந்து யாருக்கு? யம தர்மராஜனுக்கு அவருடைய மனதால இருந்து அவர் வந்து அந்த ஜீவனுடைய ஹிஸ்டரி மொத்தமே அவர் தெரிஞ்சுப்பார். ஓகே, எதிர்காலத்தில் இதனுடைய அடிப்படையில அது எப்படி நம்மளால அதனுடைய அடிப்படையில அவர் ப்ரெடிக்ட் பண்ணுவார்னா, இப்போ ஒருத்தர் வந்து எந்த மாதிரியான சூழ்நிலைகள்ல எந்த மாதிரி வந்து அவர் செயல்கள் புரிந்தார் இல்லையா? சோ அதனுடைய பாவம் எப்படிப்பட்டதாக இருந்தது, எந்த குணத்தை சார்ந்தவர்களாக இருந்தார்கள், ஸோ அப்படிங்கிற அந்த நிலை வந்து அவங்க தெரிஞ்சுப்பாங்க. ஓகே, ஸோ அப்போ ஈஸியா எதிர்காலத்துல வந்து இந்த ஜீவன் வந்து என்ன எந்த செயலுக்கு எப்படிலாம் இவங்க வந்து முயற்சி பண்ணுவாங்க அப்படிங்கிறது வந்து ஈஸியா ப்ரெடிக்ட் பண்ண முடியும். இதை நாம கூட செய்ய முடியும் இல்லையா? எஸ்பெஷலி கணவன் மனைவி இந்த ரிலேஷன்ஷிப்ல நீங்க கண்டிப்பா ப்ரெடிக்ட் பண்ண முடியும். எல்லாருக்குமே இந்த அனுபவம் இருக்கும் இல்லையா? ஸோ எங்க வீட்டுக்காரர் இப்படிப்பட்டவர், இப்படிதான் செய்வார் அப்படிங்கறது வந்து முன்னாடியே நம்மளால வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியும். என்னுடைய மனைவி வந்து இப்படிப்பட்டவ தான், அவ இதுதான் செய்வா, இதான் எடுத்துப்பா, இதை ஒத்துக்கவே மாட்டா அப்படின்னு கணவருமே வந்து சொல்லுவாரா இல்லையா? எதனால சொல்லுங்க? அவங்களோட நாம எல்லாருமே கிராஸ் பாடி லெவல்ல இருந்து சொல்றோம் இல்லையா?
அதாவது உடல் தளத்திலிருந்து நோக்கி சொல்றோம். ஆனா அவங்க மனதளத்திலிருந்து கண்டுபிடிப்பார். யாரு? யம தர்மராஜன். யமராஜனை ஒரு சாதாரண ஜீவராசியாக கருதக்கூடாது. இஸ் ஒன் ஆஃப் த மகாஜனாஸ். அவர் பிரம்மதேவருக்கு நிகரானவர். எல்லோருடைய இதயங்களிலும் உரையும் பரமாத்மாவின் முழு ஒத்துழைப்பு அவருக்கு உண்டு இல்லையா? சோ ஈவன் யமன் நான் யமன் சொல்வார். அவர் இதுல 10வது சாப்டர் பகவத்கீதையில கூட சொல்வார் இல்லையா? இந்த இதுக்கு நான் யமன் என்று. மரணம் என்பதும் அவருடைய சொரூபம்னு சொல்வாரு. ஸோ காலனும் அவர்தான் என்று சொல்வார் இல்லையா? ஸோ அந்த மாதிரி கால ரூபத்திலையுமே நம்ம வந்து பகவானை பார்க்கிறோம். அவருடைய அம்சம் தான் அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல யம தர்மராஜனை நம்ம தெரிஞ்சுக்கணும். தர்மத்தை வந்து பரிபாலிக்க முடியும். ஒரே ஒரு இன்ச்சு கூட வந்து இப்படி அப்படி பண்ண மாட்டாரு. ஃபுல் அண்ட் ஃபுல் தர்மம் தான். ஓகே, கடமை என்பதை வந்து கரெக்டா. ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 10 தவறு பண்ணியிருக்கோம்னா அது 10 தவறுக்கு நீ அனுபவிச்சு தான் ஆகணும். ஆனால் 20 நன்மை பண்ணியிருந்தாக்கா 10 தவறு 20 நன்மை பிளஸ் 10 மைனஸ் போட்டு வெறும் 10 பிளஸ் மட்டும் அனுபவிக்கிறது கிடையாது. 20 தவறுகளுக்கு 20 நன்மைக்கும் நாம் அனுபவிப்போம், 10 தவறுகளுக்கும் நாம் அனுபவிச்சு தான் ஆகணும். ஸோ அப்படிதான் கிரெடிட் பேலன்ஸ் வந்து டெபிட் ஆகும். ஓகே, ஸோ ரெண்டும் காம்பினேஷன் பண்ணி பிளஸ் மைனஸ் போட்டு வரவே வரணும். ஓகே, நல்லதுக்குமே நாம் நன்மையை அனுபவிப்போம், தீயது செய்ததுக்கும் நாம தீமையை அனுபவிப்போம். ஓகே, ஆகவே பரமாத்மாவின் கருணையால் ஒரு ஜீவனின் கடந்த கால வாழ்க்கை, நிகழ்கால வாழ்வு, எதிர்காலங்களை தமது மனதுக்குள்ளே அவரால் காண முடிகிறது. அவரால் அதை வந்து விஜுவலைஸ் பண்ண முடியும்னு சொல்றாரு. அணு மீமாம்சதே என்னும் சொல், அதாவது அணு என்றால் அதாவது ஃபாலோ, ஒன்றை பின்பற்றுதல் என்று பொருள். ஓகே, ஸோ பரமாத்மாவுடன் கலந்து ஆலோசித்து முடிவெடுக்கக்கூடியவர் என்று பொருள்படுகிறது. அணு மீமாம்சதே என்னும் சொல், அதாவது as per the will of the Lord இல்லையா? இவர் என்னெல்லாம் வந்து என்ன ட்ரேசபிலிட்டி இருக்கோ அந்த ஹிருதயத்துல, ஸோ புண்ணிய கணக்கு பாவ கணக்கினுடைய அந்த ஒரு காப்பியை வந்து இறைவனிடத்துல இருக்கக்கூடிய அவரு அதை இது எப்படி வந்து அந்த ஜீவன் வந்து அனுபவிக்கணும்ன்றது இறைவனுடைய கோட்பாடு. அதை வந்து புரிந்து கொண்டு அதற்கேற்றவாறு வந்து இந்த நபரை வந்து ஹேண்டில் பண்ணுவார். சனு என்றால் பின்பற்றி என்ற பொருள். ஜீவராசிகளின் அடுத்த பிறவிகளை பற்றி உண்மையான முடிவு பரமாத்மனால எடுக்கப்பட்டு யமராஜனால் நிறைவேற்றப்படுகிறது. ஸோ இவர் வந்து டிசிஷன் மேக்கிங். யாரு? பரம்பொருள் வந்து பகவான் வந்து எஸ் இவனுக்கு இதுதான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லிடுறார். அதை வந்து அமல்படுத்துறது யாரு? யம தர்மராஜ். ஓகே, ஏதாஜ்ஞஸ்தமஸ், இது யாருக்கு? பக்தரற்றவர்கள். ஓகே, பக்தி தொண்டிலே முழுமை பெறாதவங்க மீண்டும் ஒரு நல்ல இடத்துக்கு வருவாங்க. ஓகே, அதுவும் டிசிஷன் யமராஜன் தான். முழுமை பெற்றவர்கள் மட்டும்தான் பகவானுடைய திருநாட்டை சேர்வாங்க. யதாஜ்ஞஸ்தமதா யுக்த உபாஸ்தே வக்தம் ஏவஹி நவேத பூர்வம் அபரம் நஷ்ட ஜன்ம சம்பிருதிஸ்ததா. ஸோ உறங்கி கொண்டிருப்பவன் தன் கனவில் தோன்றிய உடலுக்கேற்ப செயற்பட்டு அதை தான் என்று ஏற்றுக்கொள்கிறான். அது போலவே ஒருவன் தன் கடந்த கால கர்மம் அதர்ம செயல்களால் பெற்ற தற்போதைய உடலுடன் தன்னை அடையாளப்படுத்தி கொள்கின்றான். அவனால் தனது கடந்த கால பிறவிகளை எதிர்கால பிறவிகளை அறியவே முடியாது இல்லையா? அதெல்லாம் அறியவே முடியாது. அதெல்லாம் இறைவனுடைய கிருபை. ஓகே, ஸோ ஆனா அவன் முன்ன செய்ததுக்கு ஏற்றவாறு தான் இப்போ ஒரு உடல் கிடைக்கும். ஆனா அது பின்னாடி அவன் அந்த உடலை கொண்டு என்ன செய்வான் அப்படிங்கிறது, ஏன்னா சூக்ஷ்ம உடல்ல எல்லாமே அப்படிதானே, அந்த மார்க்ஸ் எல்லாம் அப்படியேதான் இருக்கும் இல்லையா? சூக்ஷ்ம உடல் எது? புத்தி, மனசு, அகங்காரம், இந்த மூணுமே இல்லையா? ஸோ ஒரு மனிதன் வந்து இந்த உடல்ல இருக்கும்போது என்ன அகங்காரம் கொண்டிருக்கானோ அதே அகங்காரம் தான் அடுத்த உடலுக்குன்னு டிரான்ஸ்ஃபர் ஆகும். எந்த புத்தியை கொண்டிருந்தானோ அதே புத்தி தான் அடுத்த உடலுக்குமே டிரான்ஸ்ஃபர் ஆகும். எந்த அகங்கார லெவல் கொண்டிருந்தானோ அதே தான் வந்து மறுபடியும் வந்து இன்னொரு உடலுக்கு வந்து அது டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகும். ஸோ ஏன்னா சூக்ஷ்ம உடல் வந்து எப்பொழுதுமே ஆத்மாவோட இருக்கும். ஸோ மேலும் அவனால் கடந்த கால பிறவிகளையோ எதிர்கால பிறவிகளையோ அவனால ஞாபகப்படுத்த முடியாது. ஆனா பகவானுக்கு எல்லாமே தெரியும். ஏன்னா அவர்தான் ஒவ்வொரு பிறவி தோறும் அவரோட வந்து பிரயாணித்து கொண்டிருக்கிறார். ஒருவன் மூவகை துன்பங்களுக்கு உட்பட்ட தன்னுடைய தற்போதைய பந்தப்பட்ட உடலை பெறுவதற்கு முற்பிறவியில் தான் செய்தது என்ன என்பதை அறியாத காரணத்தினால் இப்பிறவியில் பாவ செயல்களில் ஈடுபடுகிறார். 100% இல்லையா? போன ஜென்மத்தில் என்ன செஞ்சோன்னு தெரியாது, இந்த ஜென்மத்துல எனக்கு பேராசை இருக்கு. ஓகே, நான் அதற்காக என்ன பண்ணுவேன்? அடுத்தவங்களை துன்புறுத்துவேன் இல்லையா? அதனால் வரக்கூடிய பொருளை ஈட்டி நான் வந்து ஆனந்தம் பெறுவேன். இதெல்லாம் என்னது? அஜ்ஞான் இல்லையா?
ஸோ பாகவதத்துல 5வது காண்டத்துல 5வது அத்தியாயத்துல 4வது ஸ்லோகம் இது படிச்சிருக்கோம். நூனம் இது ஐ திங்க் இது மோஸ்ட்லி இது மனப்பாட ஸ்லோகம் இருக்கணும். நூனம் இன்னொன்று 5வது ஸ்லோகம் கூட மனப்பாடம் தான். நூனம் பிரமத்தக குருதே விகர்மஹ புலனின்பத்தை தேடி பைத்தியமாக அலைபவன் பாவம் செய்ய தயங்க மாட்டான். எஸ், ஏன்னா அதை அடையக்கூடிய வழியுமே வந்து பாவமானதா இருக்கும். ஓகே, அந்த புலனின்பத்தை அடையக்கூடிய விஷயமே வந்து சில பேருக்கு பாவப்பட்ட நிலையில தான் செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி அதை வந்து அக்செப்டன்ஸ் லெவலுக்கு வந்துருச்சுனாக்கா அதே மாதிரி தான் பின்னாடி ப்ராசஸ் ஆயிடும். மனசு அதுதான் ஓகேன்னு எடுத்துட்டதுன்னா அதன் அடிப்படையில் இருக்கக்கூடிய செயல்களையே தான் நம்ம கடைசி வரைக்கும் செஞ்சுட்டு. ஓகே, மேலும் பாவம் செய்ய தயங்க மாட்டான். எத் இந்திரிய பிரீத்திய ஆப்ருநோதி, வெறும் புலனின்பத்திற்காக அவன் வந்து ஆப்ருநோதி அதாவது பாவங்களை வந்து செய்கிறான். நான் சாது மன்யே, இது நல்லது அல்ல. ஸோ எத ஆத்மனோ அயம் அசன் அபி கிளேஷதா ஆசதேகா, அதாவது இத்தகைய பாவச் செயல்களின் காரணத்தால் ஒருவன் மற்றொரு உடலை பெறுகின்றான். இல்லையா, நம்ம பாவங்கள் எதுவரை இருக்கோ அது வரைக்கும் நம்ம மீண்டும் பிறவி எடுப்போம். ஓகே, புண்ணியங்கள் வேணா நம்ம இறைவனுடைய பாதங்களை சமர்ப்பிச்சிடலாம். ஆனா பாவங்களை நாம் அனுபவித்து தான் ஆக வேண்டும். அதை எங்கேயுமே மாற்ற முடியாது. கடந்த பிறவியில் செய்த பாவங்களின் காரணத்தால் இப்பொழுதுள்ள உடலில் துன்புறுவது போல் துன்புறுவான். எஸ், இல்லையா. ஸோ நம்ம அதாவது இந்த நம்ம எந்த மாதிரி செயல்கள் செய்ததால நம்ம இங்க வந்திருக்கோம் அப்படிங்கிற வந்து நாம உணரணும். ஃபர்ஸ்ட் நம்ம ஏதோ பாவம் செய்ததால தான் நம்ம இங்க வந்திருக்கோம். ஓகே, ஸோ அந்த மாதிரி பாவங்களை நாம் செய்யாமல் இருப்பதற்கான பாதையை தான் நம்ம தேடிக்கணும். அது ரொம்ப முக்கியம். அது வெறும் ஆன்மீகம் தவிர வேற எதுவுமே கிடையாது. இதுல இருந்து நாம அறிவது என்னவெனில், வேத அறிவு இல்லாதவன் அப்படின்னா வேத சாஸ்திரங்கள் மீது நாத்திக தன்மை கொண்டவன், முன்பு தான் செய்தது என்ன, இப்பொழுது செய்து கொண்டிருப்பது என்ன, எதிர்காலத்தில் அவர் என்ன செய்ய போகிறார், இது எல்லாமே அவனுக்கு எதுவுமே தெரியாது. இத்தகைய ஒருவன் முழு அறியாமையில் இருப்பவன், ஃபுல் அக்னி, அதாவது இன்டென்ஸ், அதாவது முழு அறியாமை, அதாவது ஆவித்தியில இருக்கிறது ஆக்சுவலி. ஓகே, இக்னரன்ஸ். ஸோ எனவே வேதங்கள் பின்வரும் கட்டளை இருக்கின்றன. தமசி மாக, இருளே இருக்காதே. இல்லையா, ஸோ ஒளி பிரகாசத்தை நோக்கி செல், வாழ்க்கையே நல்முறையில் எடுத்து செல், அப்படிதான். ஜோதிர் கமக, அதாவது ஒளிக்கு செல்லும் முயற்சி செய். ஸோ அதாவது வேத சாஸ்திரங்கள்ல நமக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை வந்து பரிபாலிக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தை தான் நாம் வந்து வளர்க்கணும். அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவம் நமக்கு கண்டிப்பா இருக்கணும். ஓகே, அப்படி இல்லைன்னா நாம நம்முடைய மனசுக்கு ஏற்றவாறு இல்லையா புத்தியை உபயோகப்படுத்தி அந்த செயலை நாம செயல்படுத்தி விடுவோம். இல்லையா, மேலும் சத்துவகுணத்திற்கு உயரும் பொழுதோ அல்லது ஆன்மீக குரு மற்றும் பரமபுருஷன் பக்தி தொண்டில் ஈடுபடுவதன் மூலமாகவோ சத்துவகுணத்தை தாண்டி செல்லும் பொழுதோ அவர் வேத அறிவை ஒரு நாள் புரிந்து கொள்ள முடியும். எஸ், சத்துவத்துக்கு வரணும் நம்ம பேசிக்கலி. அதுக்கப்புறம் தான் சுத்த சத்துவ நிலைக்கு போகும் பொழுது நம்ம வேதங்களால் அறியப்பட வேண்டியது அந்த எம்பெருமான் தான் என்பதை வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஸோ இது சேதேஷ் வதர உபனிஷத்தில் வந்து பின்வருவார். யஷ்ய தேவோ பரா பக்தி யஷ்ய தேவா கதா குரௌ தஸ்யை தே கரிதாஹி அர்த்தா பிரகாஷந்தே மகாத்மனஹ. ஸோ இதுல என்ன சொல்ல வராங்க இந்த ஸ்லோகத்துலன்னா, ஆன்மீக குருவிலும் பகவானிலும் ரெண்டுமே நமக்கு வேணும். குருனுடைய அனுகிரகமும் வேணும், பகவானுடைய அனுகிரகம் வேணும். பகவானுடைய அனுகிரகம் டைரக்டா பெறாம இருக்கக்கூடியவங்க இல்லையா. ஸோ பெறுபவர்களுக்கு என்னன்னா ரொம்ப காலம் கடந்துதான் நமக்கு அந்த இதுவே கிடைக்கும். இப்போ ஒரு போஸ்டல் சர்வீஸ் நம்ம போடுறோம். ஸோ அந்த போஸ்டல் சர்வீஸ் வந்து இங்கிருந்து நான் வந்து இப்போ டெல்லிக்கு ஒரு லெட்டர் அனுப்புறேன்னா இங்க இருக்கக்கூடிய போஸ்ட் ஆஃபீஸ்க்கு அந்த பாக்ஸ்ல இருந்து கலெக்ட் ஆகி அங்க போயிடும் இல்லையா. அதுக்கப்புறம் அங்கிருந்து டைரக்டாவே டெல்லிக்கு போமா இல்லை வந்து இன்டர் கனெக்டட் ஃபிளைட்ஸ் மூலியமா தான் அந்த இதை எடுத்துட்டு போவாங்களான்னு நமக்கு தெரியாது. மேலும் அங்க ரீச் ஆன போது அவங்க ரிசீவ் பண்ணணும். அவங்க ரிசீவ் ஆன பிறகு அதை வந்து அவங்க இன்வெர்ட் பண்ணணும் இல்லையா. அவங்க இந்த வஸ்துவை நான் வந்து வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத வந்து ஒரு அக்கௌண்டபிலிட்டி பண்ணணும் இல்லையா. அதன் பிறகு வந்து அந்த அதாவது அந்த அக்கௌண்டபிலிட்டி தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ அப்படி
இன்னும் எக்ஸாம்பிள் சொல்லிட்டு போஸ்டர் இல்லையா, எங்க ஸ்டார்ட் பண்றதே வந்து. ஸோ இப்படி அங்க போன பிறகு லோக்கல்ல மறுபடியும் என்ன ஆகும், டிஸ்ட்ரிபியூஷன் இல்லையா. ஸோ மைனர் ஏரியா வரைக்கும் டிஸ்ட்ரிபியூஷன். ஸோ இத்தனை முயற்சிகள் இருக்கு. ஸோ ஆனால் அதே வந்து நாம இந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் கூட பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ளைட்லனா டக்குன்னு போய் டெல்லியில் சேரும். ஆனால் அதே ரோடில் போச்சுன்னா ஒன்று வந்து கூட்ஸ் இல்லையா, அடுத்து வந்து கொரியர் சர்வீஸ் இல்லையா. ஸோ இந்த கொரியர் சர்வீஸுமே எப்படின்னாக்கா ட்ரக்கில் போகிறது வந்து அவனுடைய ஹப் எங்கெல்லாம் இருக்கோ, அவனுடைய ஆஃபீஸ் எங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்துலலாம் போயிட்டு அவன் கனெக்ட் பண்ணுவான். அதுக்கப்புறம் தான் ஃபைனலாக வந்து டெல்லிக்கு போவான். ஓகே, அது போல வந்து நம்ம இந்த ஆன்மீக குருவை நாம அணுகணும். ஓகே, தத்வித்தி பிரணிபாத்தேனா பரிபிருஷ்ணேனா சேவையா இல்லையா. அவரிடத்துல அடக்கத்தோட கேள்விகள் கேட்டு நம்ம வந்து அவருடைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பிரகாரம் இல்லையா, போதனைகள் பிரகாரம் நாம நடந்து கொள்ளணும். அப்பதான் இந்த சம்சார சாகரத்தை வந்து நம்மளால கடக்க முடியும். மேலும் டைரக்டா பகவான் இடத்துல வந்து அருள் பெறுறது அவ்வளோ ஈஸி கிடையாது. இட் இஸ் வெரி டஃப். குருவின் மூலமா போனா நமக்கு சுலபமா கிடைச்சிடும். ஏன்னா ஆல்ரெடி அவர் வந்து பகவானை வந்து தன்னுடைய ஹிருதயத்துல தாங்கின்னு இருக்கார். ஓகே, ஸோ அப்படி இருக்கும் பொழுது வந்து அவரால் சுலபமா நமக்கு வழி நடத்த முடியும். நம்மளுடைய முயற்சியுமே அந்த வழியில போகும்போது மன நிறைவு, நிம்மதி இல்லையா, அடைந்த ஒரு அந்த ஒரு திருப்தி இதெல்லாமே நமக்கு கிடைக்கும். ஆனா நாமளே முயற்சி பண்ணும்பொழுது அது ரைட்டா தவறான்றது எதுவுமே தெரியாது. ஸோ அதனால்தான் எக்ஸ்பீரியன்ஸ் பிளேஸ் மேஜர் ரோல் இல்லையா. பகவானின் பக்தனாவதற்கு ஒருவன் வேத அறிவை பூர்ணமாக பெற்றுக்கொள்ள ஒரு ஆன்மீக குருவை அணுகி ஸ்ரத்தையுடன் அவர் காட்டும் வழியில் நடக்க வேண்டும். அதனால்தான் உங்களுக்கு எல்லாருக்கும் இப்ப மறுபடியும் ஒரு வாய்ப்பு. குரு மகாராஜ் இப்படி ஒரு உடல்நிலை படுத்திருந்தாலும் நீங்க யாரெல்லாம் வந்து 1லிருந்து 16 மாலை பண்ணக்கூடியவங்க வந்து ஆஸ்ட்ரேலியா ஃபார்ம். ஓகே, அடுத்து வந்து 16 மாலை மற்றும் 4 ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்றவங்க வந்து ஷெல்டர் ஃபார்ம். ஓகே, ஸோ ஜேபிஎஸ் இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு அப்ளிகேஷன் இருக்கு. அதுல போனீங்கன்னா எல்லாமே இருக்கு. அதை டவுன்லோட் பண்ணி நீங்க அதை ஃபில் பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ ஷெல்டர் ஃபார்ம் எங்கிட்ட இருக்கு. அதை வேணா நான் கௌரங்கா குரூப்ல போடுறேன். ஸோ ஐ வில் செக் ஃபார் த ஆஸ்பயர் ஃபார்ம் ஆல்சோ. ஓகே, அடுத்து வந்து இனிஷியேஷன். ஃபர்ஸ்ட் இனிஷியேஷன் யாரெல்லாம் ஆல்ரெடி நான் இந்த கிளாஸ்ல உங்களுக்கு சில பேருக்கு நான் ஐடென்டிஃபை பண்ணி சொல்லியிருக்கேன் இல்லையா. அவங்க உங்களுக்கு ஓகேன்னா நீங்க வந்து கண்டிப்பா சப்மிட் பண்ணலாம். தாரணி மாதாஜி கிட்ட தான் சப்மிட் பண்ணணும். ஓகே, ஸோ அவங்க கிட்ட கைடன்ஸ் எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து வந்து அதில் செக்லிஸ்ட்னு ஒரு 4th பேஜோ 5th பேஜோ எனக்கு ஞாபகம் இல்லை, ஒரு 18-20 கொஸ்டின்ஸ் இருக்கும். ஓகே, அந்த 18-20 கொஸ்டின்ஸ் வந்து நீங்க இந்த புக்கு படிச்சீங்களா அப்படின்லாம் வந்திருக்கும். ஓகே, அதெல்லாம் நீங்க படிச்சிருக்கீங்க, எத்தனை முறை படிச்சிருக்கீங்கன்றதெல்லாம் அங்கே எழுதணும். மீண்டும் ஒரு முறை அதே புஸ்தகங்களை ஒரு ரவுண்டு நீங்க புரட்டி பாருங்க. ஓகே, ஸோ ஒவ்வொரு வாரமும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பர்டிகுலர் பாயிண்ட் அதை தாரணி மாதாஜியை உங்களுக்கு சொல்லுவாங்க. அந்த டாபிக் மட்டும் நீங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு இன்டர்வியூக்கு ரெடியா இருங்க. மாதாஜியோ இல்லை வேற யாருன்னா பேனல் நம்ம டெம்பிள்ல இருந்து, அதாவது ஒரு ராதிகா மாதாஜி, மோகன்தாஸ் பிரபுஜி, ஓகே, ஈவன் வடிவகரசி மாதாஜி, யார் வேணாலும் வந்து உங்களுக்கு வந்து தீட்சை பெற்றவங்களுக்கு வந்து கண்டிப்பா கால் பண்ணுவாங்க. மோகன்தாஸ் பிரபுஜி இஸ் டூயிங் பக்தி வைபவ். அதனால அவர் வந்து பிகாஸ் ஆஃப் அவருடைய ஹெல்த் எயில்மெண்ட்ஸ்னால அவர் வந்து தீட்சை பெற முடியல. ஸோ அதனால இஸ் வெரி டேலண்டட் பர்சன். அதனால அவருக்குமே அந்த வாய்ப்பை கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அதனால நீங்க கொஷின்ஸ் கேட்டாக்கா அதுக்கேற்ற மாதிரி பதில்களை நீங்க சொல்லி நீங்க ப்ரிப்பேர் ஆயிடுங்க. ஓகே, ஸோ அந்த இதில் ப்ரிப்பேர் ஆயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு ஐடிசி கோர்ஸ் பண்ணுவோம். ஒன்ஸ் யூ கிளியர் திஸ் ஸ்டெப் பை ஸ்டெப் இன்டர்வியூஸ், தென் வந்து உங்களுக்கு வந்து ஐடிசி கோர்ஸ் ஸோ நான் எடுப்பேன். அதுக்கப்புறம் வந்து சர்டிஃபிகேட் வந்த பிறகு நாங்களே அந்த அப்ளிகேஷனில் வந்து ஆட் பண்ணிவிடுவோம். அப்ளிகேஷன் வந்து ஸ்டார்ட் ப்ரிப்பேரிங். ஓகே, ஏன்னா இட் வில் டேக் டைம். October 26th வந்து மாயாப்பூரில் வந்து இனிஷியேஷன் அப்படிங்கிறது வந்து டேட் கரெக்டாக தெரியாது. ஆனால் யாத்திரை வந்து அப்போ அங்கே இருப்போம் நம்ம. அதனால எந்த நாளில் வந்து அந்த இனிஷியேஷன் ப்ரோக்ராம் நடக்கும்னு தெரியாது. ஒன் மோர் திங், யாரெல்லாம் இனிஷியேஷன் எடுத்துக்கிறாங்களோ அவங்க கண்டிப்பாக ஒரு அலாங் வித் குரு மகாராஜ் கொடுக்கக்கூடிய அதோட சேர்த்து நம்ம கோயிலுக்கு வந்து சேவை, ஃபிசிக்கல் சேவா பண்ணணும். அப்போதான் தீட்சா ஃபார்மே நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன், இல்லைன்னா பண்ண மாட்டேன் நான். ஸோ ஏன்னா எல்லாரும் தீட்சை பெற்றுட்டு தே வில் கோ. ஓகே, ஆனால் சேவை பண்ணுறதுக்கு யாருமே கிடையாது. ஓகே, அதனால
ஒரு புறம் இப்போ நம்ம டெம்பிளில் 500க்கு மேலே வந்து தீட்சை பெற்றவங்க இருக்காங்க. ஸோ ஆனால் எல்லாருமே வந்து அந்த இடத்துல வந்து சேவை பண்ணுறதுக்கு முடியல. ஓகே, அப்போ ஹரிநாமத்துக்கு வந்து ஃபாஸ்ட்டாகவே NND பிரபுஜி கொடுத்தாரு. ஆனால் இப்போ வந்து we are actually scrutinizing and then we are sending. ஓகே, அதனால வந்து நீங்கள் உங்களுடைய இந்த பர்மனன்ட் அட்ரஸ், டெம்பரரி கரண்ட் அட்ரஸ் வந்து நீங்கள் கொஞ்சம் அதாவது உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கக்கூடிய ஐஸ்கான் வந்து உங்களுக்கு நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் கொடுத்தாங்கனாக்கா ஃபைன், கொடுக்க மாட்டாங்கனாக்கா அதை அப்படியே ஹோல்டு பண்ணுங்க. அது ஒன்று மட்டும், சரிங்களா? ஃபைன். மற்றபடி எல்லாத்தையுமே நீங்கள் ஃபில் பண்ணலாம். அதுக்கப்புறம் பின்னாடி வந்து ஃபிலாசபிக்கல் கொஷின்ஸ் இருக்குது, அது எல்லாமே நீங்கள் ஆன்சர் எழுதுங்க. அதுலேருந்து தான் நிறைய உங்களுக்கு கொஷின்ஸ் கேட்பாங்க. ஸோ நீங்கள் என்ன டேட்டா கொடுத்துருக்கீங்களோ அதுலேருந்து உங்களுக்கு ஆன்சர்ஸ் வந்து உங்களுக்கு பக்காவாக தெரியும். ஓகே, அதனால் பக்தி சாஸ்திரி ஸ்டூடெண்ட்ஸ் அடுத்து வந்து லெவல் 3 வந்து மோர் தென் a இயர் இருந்தவங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இந்த வாய்ப்பு 16 மாலை அண்ட் 4 ரெகுலேஷன்ஸ். ஓகே, ஸோ இதை வந்து நீங்கள் உபயோகப்படுத்திக்கோங்க. ஓகே, ஸோ வேத அறிவு புலப்படும் பொழுது ஒருவன் தொடர்ந்து ஜட இயற்கையின் இருளையில் இருப்பதற்கு அவசியம் இருக்காது இல்லையா. இருளை அவன் விரும்ப மாட்டான். பிரகாசத்தை பார்த்த பிறகு நம்ம இருளை விரும்புவோமா? கண்டிப்பா கிடையாது. ஒரு ஜீவராசி ஜட இயற்கை குணங்களுடனான தனது சகவாசத்திற்கேற்ப ஒரு குறிப்பிட்ட வகையான உடலை பெறுகிறான். எஸ், அசோசியேஷன். சத்துவகுணம் தொடர்பு கொள்வதற்கு சிறந்த உதாரணம் தகுதியுள்ளவர் ஒரு பிராமணர் ஆவார். இத்தகைய ஒரு பிராமணர் கடந்த நிகழ் மற்றும் எதிர்காலங்களை அறிந்தவர் ஆவார். ஏனெனில் அவர் வேத நியமங்களை ஆலோசித்து சாஸ்திரங்களில் கண்டு கொண்டு பார்க்கிறார். அதாவது சாஸ்திர சக்ஷு, நம்முடைய பார்வையே வந்து சக்ஷுன்னா பார்வை, ஓகே, கண். ஸோ அதை வந்து அந்த அந்த திருஷ்டிலேருந்து நோக்கிறது இல்லையா. ஞான சக்ஷுன்னா ஞான தளத்திலேருந்து நோக்கிறது. அதே மாதிரி சாஸ்திர தளத்திலேருந்து நோக்கினால் அது சாஸ்திர சக்ஷு. ஓகே, தெய்வீகமான நிலையில் நோக்க தெய்வ சக்ஷு. ஓகே, ஸோ இந்த மாதிரி வந்து கண்கள் வந்து எந்த மாதிரியான பார்வையை வந்து செலுத்த வேண்டும் என்பது இந்த இடத்துல கைடன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா. தன் கடந்த கால வாழ்வு என்ன என்பதையும் தன்னுடைய தற்போதைய உடலில் தான் இருப்பது ஏன் என்பதையும் மாயின் பிடியிலிருந்து விடுபட்டு மற்றொரு ஜட உடலை ஏற்காது இருப்பது எப்படி அப்படின்னா மோட்சம் அடைந்து எப்படி வந்து நாம பகவானுக்கு திருத்தொண்டு புரியறதுக்கான மார்க்கத்தை நாம் அடைவோன்றதை வந்து புரிஞ்சு கொள்ளணும். குணத்தில் இருக்கும் பொழுது இதெல்லாம் ஒருவனுக்கு சத்துவகுணத்துல இருக்கும்போது சாத்தியமாகும். ரஜோஸ் தமஸ் வந்து ஆகாது. ரஜோமன் தமகுணங்கள ஆழ்ந்திருக்காங்க. இந்த உலகத்துல இருக்கிறவங்க எல்லாருமே அதுதான். விஷயம் எதுவாயினும் ஒருவர் வந்து பரம புருஷரான மகாத்மாவின் தீர்மானத்தின்படி தன் உயர்ந்த அல்லது தாழ்ந்த உடலை பெறுகிறான். எஸ், மனசைவ புரே தேவக பூர்வ ரூபம் விவசியதி அனுமீமாம்சதே பூர்வம் அபூர்வம் மனசா பகவான் அஜக. அனைத்தையும் பெறப்பெற்ற அஜக பகவானை சார்ந்துள்ளார். ஒரு சிறந்த உடலை பெறுவதற்கு ஒருவன் ஏன் பகவானை மகிழ்விப்பதில்லை இல்லையா. ஸோ நம்ம பிறவி எடுக்கணும்னா கூட அழகான உடலை பெறணும், ஏன் வந்து நம்ம பகவானை வந்து மகிழ்விப்பதில்லை? நம்ம பகவானை மகிழ்விச்சா நமக்கு என்ன நன்மையோ அது பகவான் கொடுத்துருவார். தட் கான்ஃபிடென்ஸ் இருக்கணும். அதனால தான் நாம கேட்டு அது எல்லாமே நமக்கு அறியாமை தான். என்ன பிரார்த்திக்கணுன்றதும் தெரியாம சில பேர் இருப்போம் இல்லையா. ஸோ அதுவுமே வந்து அறியாமையினுடைய வெளிப்பாடு. முழுமையாக இருளில் உள்ளவனால் தனது கடந்த கால வாழ்க்கை என்னவென்பதையோ அடுத்த பிறவி என்னவாகும் இருக்கும் என்பதையோ அவனால் அறிய முடியாது இல்லையா. கண்டிப்பா முடியாது. தற்போதைய உடல் மட்டும் அவன் கண்ணும் கருத்துமாக இருக்கிறான் இல்லை. இந்த உடல் எப்படி நான் பேணி காக்கிறது, அது மட்டும்தான் நினைப்பேன். ஒரு மனித உடலை பெற்றிருந்த போதும் தமோ குணத்தில் உள்ள ஒருவன் மிருகத்தை போல தற்போத உடல் இருந்து செயலாற்றினால் அடுத்த ஜென்மம் அவனுக்கு மிருக உடல் தான் கிடைக்கும். ஏன்னா அவனுடைய மிருகத்தனமான உணர்வுகள் வந்து அப்படிப்பட்ட ஒரு உடலை கொடுத்தா மட்டும்தான் மேனேஜ் பண்ணும் இல்லையா. இல்லைன்னா மேனேஜ் பண்ண முடியாது. அதனால நம்முடைய சுபாவம், நடத்தை இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். மரணத்தின் போதாவது நம்ம அதை சுத்தப்படுத்தணும். ஒரு மனிதனுக்கு அவனது கடந்த பிரிவை புரிந்து கொள்வதற்கும் எதிர்காலத்தில் ஒரு சிறந்த வாழ்வை பெறுவதற்கும் அவன் எப்படி முயற்சி செய்ய வேண்டும் என்பதை புரிந்து கொள்வதற்கும் கல்வி புகட்டப்பட வேண்டும். கல்வி எங்கேயுமே புகட்டலாம் இல்லையா. நமக்கு வேத சாஸ்திரங்கள் எங்கேயுமே புகட்டப்படும். ஸோ அதுல எல்லாமே சொல்லப்பட்டிருக்கு எப்படி செய்யணும்ன்றது எல்லாமே. மேலும் ஜோதிட கணக்குகளுக்கு ஏற்ப ஒருவனது கடந்த நிகழ்வு மற்றும் எதிர்கால பிறவிகளை பற்றி தகவல் அளிக்கும் பிருகு சம்ஹிதை என்னும் புத்தகம் கூட இருக்கிறதா.
எஸ், நம்ம தமிழ்நாட்டுல ஃபேமஸா வந்து நாடி ஜோஷியம் இல்லையா, வைத்தீஸ்வரன் கோயில்ல பாக்குறாங்க, காஞ்சிபுரத்துலயுமே பாக்குறாங்க. தே வில் டெல் முந்தைய ஜென்மம் எப்படி, இந்த ஜென்மத்துல நீங்க எப்ப கல்யாணம் ஆகும், இதெல்லாம் கூட சொல்லுவாங்க. அடுத்த பிறவி எப்படி, இதெல்லாம் கூட உண்டு. ஒரு ஒன்றுக்குமே ஒன்று அமௌண்ட் கட்டணும் அது. ஓகே, ஜென்ரலா பொது பலன், அதுக்கப்புறம் ஸ்பெசிஃபிக்கா ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயம். ஸோ இதெல்லாமே உண்டு. ஸோ அது மாதிரி கணக்கு துல்லியமா கணக்கு எடுறவங்க வந்து பர்ஃபெக்டா சொல்லிடுவாங்க. யாருக்குமே இல்லை செய்யலாம் மாதாஜி, எஸ், யாருக்குமே இல்லை கூட கண்டுபிடிக்கிறாங்க. ஆமா. எப்படி அதாவது தம்பி கைதாக இம்ப்ரெஷன். வச்சு கண்டுபிடிக்கிறாங்க, ஆமா, தம்பி செக் இம்ப்ரெஷன். பண்ணிக்கிறாங்க. கூட பிறந்தவங்க எத்தனை பேர் என்னன்றது சொல்லினா வரான். எதிர்த்து யாரையாவது அதை வச்சிருக்கு. எங்க தம்பிக்கு அப்படிதான் கண்டுபிடிச்சோம். எழுத விட்டாங்க, அவரு இருக்காங்க, காஞ்சிபுரம் தான் போய் ரெடி பண்ணோம். கரெக்டா இருந்தாரு. எஸ், எதிர்கால பிறவிகளை பற்றி ஒருவனுக்கு அறிவு புகட்ட யாகே வேண்டும். ஏன்னா நீ இதை செய்த, இப்ப இதை செஞ்சுட்டு இருக்க, இனிமே இது செய்தின்னா இப்படி வரும் அப்படிங்கிறத வந்து ஒரு திருஷ்டி. ஓகே, ஒரு பார்வை. ஸோ மேலும் புலன்களை இவ்வளவு இயன்றளவு முழுமையாக அனுபவிக்க முயல்பவன் அறியாமை குணத்தில் ஆழ்ந்துள்ளான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எப்பவுமே புலன் நுகர்ச்சி, பலன் கருதும் செயல்களில் ஈடுபடக்கூடியவர்கள் வந்து பௌதிக தளத்திலிருந்து தான் தன்னை வந்து இயக்கிக் கொள்வார்கள். அதுவும் அவனது எதிர்காலம் மிகவும் இருண்டதாக இருக்கும், கண்டிப்பா இல்லையா. ஸோ ஏன்னா அவன் அறியாமையில் செயல்படுகின்றான், அதனால அவனுடைய எதிர்காலம் இருள்மயமாகத்தான் இருக்கும். மேலும் வந்து அவனது எதிர்காலம் உண்மையில் தீவிர அறியாமையினால் மறைக்கப்பட்டுள்ள ஒருவனுக்கு எதிர்காலம் எப்பொழுதும் இருள் அடர்ந்ததாகவே இருக்கிறது. அது 100%. ஸோ நம்ம ரொம்ப இது பண்ணோம்னாக்கா ஆட்டோமேட்டிக்கலி அவங்களுடைய வாழ்க்கை வந்து, அதாவது இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே வந்து கிடைக்க பெறுகிறது இல்லையா, எல்லாமே. ஸோ அதனால நம்ம பிள்ளையினுடைய இது வந்து பர்ஃபெக்டா வராது ஆக்சுவலி. ஓகே, ஸோ எனவே இந்த ரஜோ மற்றும் தமசு குணங்கள்ல இருக்கக்கூடிய இயல்புகளை வந்து நம்ம கண்டிப்பா குறைச்சிக்கணும். ஆன வரைக்குமே சத்வம், அதையே நாம பயிற்சி செய்யும் பொழுது சுத்த சத்வ நிலையை போய் அடையறதுக்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கிறது. எனவே அனைவரும் தங்களுடைய கடந்த மற்ற எதிர்காலங்களை பற்றி கவலைப்படாமல் தங்களுடைய தற்போதைய உடலே அனைத்தும் என்று எண்ணுகின்றனர். இது இன்னொரு ரகம் இல்லையா. ஸோ சப்த பிரமாணம் கிடையாது, பிரத்யக்ஷ பிரமாணம், அனுமான் பிரமாணம், எதையுமே கண்ணால பாக்குறது, காதால கேட்கறது, இப்படி அதை வைத்து நம்பிக்கையை வளர்த்துக்கிறது, இது எல்லாமே வந்து நமக்கு அந்த ஆத்மாக்களுக்கு நன்மை நிலை என்பது கிடைக்காது. நல்ல ஒரு நிலை வந்து கிடைக்கிறது கஷ்டம். ஓகே, பஞ்சபிஹி குருதோ சர்வாத்தான் பஞ்சம வேதாத பஞ்சபிஹி ஏகஸ்து ஷோடசேன த்ரீன் அவ்யயம் சப்ததசோ அஷ்ணுதே. ஸோ 5 அறிவு புலன்களுக்கு, அதாவது ஞானேந்திரியங்கள் மற்றும் செயல் புலன்கள் வந்து ஒர்க்கிங் சென்சஸ் இல்லையா, கர்மேந்திரியங்கள், 5 புலன்களுடைய செயல்கள், இதுவும் மனசோட சேர்ந்து 16 ஆச்சு இல்லையா. மனதிற்கு மேலே 7ஆவன் யார் இருக்கிறது, ஆக்சுவலி ஆத்மா இல்லையா. அந்த ஆத்மா மற்ற 16,000 மற்ற 16 ஒத்துழைப்புடன் ஜட உடலை வந்து தனியாக அனுபவிக்கின்றான். எஸ் இல்லையா, அவனுடைய சம்பாத்தியம் இல்லையா, அவனுக்கு இருக்கக்கூடிய அதாவது விருப்பு வெறுப்புகள் இதெல்லாத்தையும் கேட்டவாறு அவன் வந்து அனுபவிக்கின்றான். மேலும் இன்பம் துன்பம் இவற்றின் கலப்படம் என்னும் 3 வகையான அனுபவங்களும் கூட ஆளாகின்றான். ஸோ இதுவும் முக்கியம். ஓகே, அப்ப நமக்கு இந்த ஜட இயற்கை வந்து நம்மளை எப்படிலாம் கட்டுப்படுத்துதுன்றதை நாம இதுல இருந்து நன்னா புரிஞ்சுக்கணும். ஒவ்வொருவரும் தன்னுடைய கை கால்கள் மற்றும் புலன்கள் ஆகியவற்றினால் கற்பனையான தங்கள் எண்ணப்படி ஒரு குறிப்பிட்ட லட்சியை அடைவதற்காக செயல்படுகின்றனர். எஸ், பௌதீக இலக்கு இருக்கலாம், ஆன்மீக இலக்கு இருக்கலாம். ஆன்மீக இலக்கு வந்து மேன்மை தரவல்லது, பௌதீக இலக்கு நம்மளை வந்து இன்னும் மேலும் மேலும் பாவத்தை செய்யக்கூடிய அந்த ஒரு நிலைக்கு நமக்கு தள்ளப்படுகிறது. எனவே அதாவது கற்பனையான தங்கள் எண்ணப்படி ஒரு குறிப்பிட்ட லட்சியத்தை, அதாவது செயல்களில் ஈடுபடுகின்றனர். ஒருவன் பரமபுருஷரை திருப்திப்படுத்துவது என்பது வாழ்வின் உண்மையான லட்சியத்தை அறியாது ரூபம், ஓசை, சுவை, வாசனை, ஸ்வரிசம் இதெல்லாமே என்னது, ஷட்டில் சென்சஸ் ஆஃப் த தன்மாத்திரங்கள் இதெல்லாமே இல்லையா. ஸோ அந்த 5 பண்புகளை பத்தி படிக்கிறோம் இல்லையா. அதாவது கிராஸா இருக்கிறது என்னது, அதாவது பஞ்சமகாபூதங்கள். ஓகே, பஞ்சமகாபூதங்கள். எஸ், அந்த பஞ்சமகாபூதங்கள்ல இருந்தா இது எல்லாமே வந்து
வெளிப்படுறது இல்லையா? ஸோ ஒன்று வந்து ரூபம், சுவை, ஓசை. ஓசை தான் ஃபர்ஸ்ட் இல்லையா? ஸோ கிராஸ் ஆர்கன் இல்லையா? அதாவது சூக்ஷ்மம், ஸ்தூலம். ஸ்தூலமா இருக்கக்கூடிய ஆகாயத்துல இருந்து சூக்ஷ்மமா இருக்கக்கூடிய சப்தம் என்பது பிறக்கிறது இல்லையா? இந்த சப்தம் இதுதான் காஸ். இது காரணம், இது விளைவு. காஸ் அண்ட் எஃபெக்ட் இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. அதாவது ஆகாயம் காரணமாக இருக்கலாம், அதனுடைய விளைவு வந்து சப்தமா இருக்கலாம். சப்தம் வந்து காரணமாக இருக்கலாம், அதனுடைய விளைவு வந்து என்னது ஆக்சுவலி? நீரா அக்னியா? காற்று. காற்று இல்லையா? காற்று வந்து விளைவு. ஆனா காரணம் எது? சப்தம். ஸோ இப்படி இந்த செயின் ஆஃப் ஆக்ஷன்ஸ். ஸோ காற்றுல இருந்து நம்ம என்ன பார்க்கிறோம்? ரூபத்தை பார்க்கின்றோமா? தொடுதல் இல்லையா? தொடு உணர்வு பார்க்கிறோம், ஃபீலிங் இல்லையா? ஸோ அங்கே சூக்ஷ்மமா இருக்கக்கூடிய ஒன்று எது? சூக்ஷ்ம பதார்த்தம் எது? தொடுதல், உணர்தல், ஸ்பர்ஷம். ஓகே. ஸோ அங்க ஸ்பர்ஷத்துல இருந்து நெக்ஸ்ட் என்ன பார்க்கிறோம்? அக்னி தான் வந்து இது காசு. ஸ்பர்ஷம் வந்து காரணம், அதனுடைய விளைவு வந்து அக்னி இல்லையா? ஸோ அந்த அக்னி என்ன ப்ராடக்ட் கொடுக்கும்? சூக்ஷ்மம், ரூபத்தை கொடுக்கும். ஓகே. இப்போ காற்றுல வந்து எதனுடைய பண்பு இருக்கும்? சப்தத்தினுடைய பண்பு இருக்கும் இல்லையா? அதே மாதிரி வந்து நீர்ல வந்து சப்தத்தினுடைய பண்பு, காற்றினுடைய பண்பு கலந்துருக்கும். சூக்ஷ்ம பண்பு. ஓகே. சரி, எப்படின்னா ஒரு நிமிஷம் போட்டு காட்டாங்க தெரியும். ஒயிட் போர்டு. ஆகாயம் கரெக்டா அதாவது அது எப்படி வருது அப்படி எழுதுறேன். ஓகே. ஆகாயம் காரணம். ஓகே. நீங்க யாரும் எதுவும் பண்ணாதீங்க. காரணம் என்பது ஆகாயம். இதனுடைய விளைவு வந்து சப்தம் இல்லையா? சவுண்ட். இது விளைவு. ஓகே. இந்த விளைவில் இது வந்து இப்ப காரணம் ஆயிடும். இதுக்கு கே ஷார்ட்டா போடுறோம், காரணம். ஓகே. இதுல இருந்து என்ன கிடைக்கிறது நமக்கு? காற்று. யாரோ லைன் போடுறீங்க. ஹரே கிருஷ்ணா. காற்று வந்து இப்ப காரணம் ஆயிடுது. ஆமா, இது காரணம், இது வந்து விளைவு இல்லையா? இந்த விளைவு வந்து இப்ப வந்து காரணம் ஆயிடுச்சுனாக்கா நெக்ஸ்ட் வந்து என்ன வரும்? தொடு உணர்வு. அதனுடைய விளைவு, காற்றினுடைய விளைவு. சோ அது என்ன ஆகும்? ஸ்பர்ஷம். தொடு உணர்தல். யாரோ லைனா போட்டு இருக்கீங்க. யாரு போடுறீங்கன்னே தெரியல எனக்கு. ஓகே, ஃபைன். சோ இப்ப இது வந்து விளைவு. இப்ப இது வந்து காரணமாகும் இல்லையா? இது ஏன்னா காரணம் வச்சுக்கோங்களேன். இந்த ஸ்பர்ஷத்துல இருந்து என்னது ஆக்சுவலி? ரூபம் இல்லையா? சாரி, இது அக்னி. அப்ப அக்னிங்கிறது விளைவு, தொடு உணர்வுங்கிறது காரணம் இல்லையா மாதாஜி? எஸ். இப்ப இது அக்னி காரணமா? இது இப்படிதான் நம்ம படிச்சோம் இல்லையா? அதாவது ஒரு ஸ்தூலம், அடுத்து ஒரு சூக்ஷ்மம், ஒரு ஸ்தூலம், சூக்ஷ்மம், இப்படிதான் அந்த இது வந்து கிடைக்கும் நம்ம. ஓகே. சோ இதெல்லாம் நம்ம பெருசு பண்ண போகும்போது லைன் எல்லாம் வருது மாதாஜி. அப்படியா? சரி சரி, ஓகே, ஃபைன். சோ இங்க ஸ்தூலமா இருக்கிறதெல்லாம் எது? பஞ்ச மகாபூதங்கள். சூக்ஷ்மமா இருக்கிறது வந்து தன்மாத்திரங்கள். அது எல்லாமே வந்து அதனுடைய விளைவுகள் இல்லையா? ஒன்றிலிருந்து ஒன்று தோன்றுகின்றது. ஓகே. இது இப்படிதான் இந்த ரூட் காஸ் ஃபார், அதாவது சப்தத்திற்கு மூல காரணம் ஆகாயம் இல்லையா? அதே மாதிரி காற்றுக்கு மூல காரணம் சப்தம். இப்படி ஒன்றிலிருந்து ஒண்ணு ஃபார்ம் ஆயிட்டே இருக்கும். அதனால்தான் இந்த சப்தத்தினுடைய பண்பு காற்றுலயுமே இருக்கும். இப்ப ஜோரா காற்று அடிச்சா நமக்கு காதுல சப்தம் கேக்குதா? அது நம்மள தொடுதா? ரெண்டு பண்புமே இருக்காங்க இல்லையா? சோ சோ காற்றினுடைய ஒரிஜினல் பண்பு தொடுதல், அதே மாதிரி அந்த சப்தமும் கேட்கும் இல்லையா? நெக்ஸ்ட் ஸ்பர்ஷம்ல இருந்து என்ன கிடைக்கும் நமக்கு? அக்னி இல்லையா? இப்ப அக்னி வந்து தகதகன்னு எரியும் பொழுது என்ன ஆகும்? அதுவுமே சவுண்டு தான். அது எப்படி மாதாஜி தொடுதல்ங்கிறதுல இருந்து அக்னிங்கிறது வரும்? இருங்க. அதாவது இது காரணம், இதுல இருந்து காரணம். இது படைப்பே இப்படிதான்.
இது நம்ம அப்படி புரிஞ்சுக்கணும். ஓகே, சோ ஒன்று காரணம் இருந்தால் மற்றொன்று விளைவு. இதுதான் இந்த உலகத்தினுடைய நியதி. இதை நாம தெரிஞ்சுக்கணும். ஓகே, இறைவன் படைப்பு இப்படிதான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதை நீங்க முழுசா அந்த செகண்ட் கேண்டோ படிக்கும்போது நான் பக்தி வைவ பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலா நல்லா புரிய வரும். ஆனா இது பேஸ் இதெல்லாமே தெரிஞ்சுக்கணும் நீங்க. ஓகே, சோ இந்த அக்னில என்ன இருக்கும் பாருங்க. அக்னில ஒரு குறிப்பிட்ட ரூபம் வரும். அதுதான் அக்னிக்கே உரித்தான பண்பு இல்லையா? அதுக்கப்புறம் வெப்பமும் பிரகாசமும் நம்ம வந்து இருக்கும் இல்லையா? சோ இந்த வெப்பம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஃபீல் பண்ணும். அதுதான் தொடு. அது எதனுடையது? காற்றினுடைய பண்பு இல்லையா? அந்த வெப்பம் வந்து இப்போ அடுப்பு நீங்க எரிய வச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஊர்ல எல்லாம் நம்ம வந்து விறகு அடுப்பு எரிய வைப்போம் இல்லையா? அதுகிட்ட நீங்க உட்கார்ந்தீங்கன்னாக்கா என்ன உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு நீங்க அந்த கண்ணால அந்த அக்னியை பார்ப்பீங்க இல்லையா? அதனுடைய ஃபார்ம் கூட உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும் இல்லையா? அது எந்த சைஸுக்கு எரியறதுன்றதும் நீங்க அந்த ரூபத்தை பார்க்கலாம். அது அக்னிக்கே பண்பு. அதே மாதிரி காற்றினுடைய பண்பு வந்து இந்த அக்னில இருந்து 2 விதமான இது வந்து ப்ராடக்ட்ஸ் வரும். ஒண்ணு வந்து வெப்பம், இன்னொன்னு வந்து பிரகாசம் இல்லையா? அந்த அக்னி எரியும் போது கூட நல்லா படபட படபடான்னு எரியும் இல்லையா? விறகு தகதகான்னு எரியும் பொழுது சப்தம் வரும். அந்த சப்தம் வந்து எதனுடைய பண்பு? ஆகாயத்தினுடைய பண்பு இல்லையா? அந்த அந்த நெருப்புல இருந்து வரக்கூடிய அந்த வெப்பம் வந்து நாம உணர்றோம். அதுதான் தொடு உணர்வு. அது எதனுடைய பண்பு? காற்றினுடைய பண்பு. ஓகேவா? இது நிறைய பேர் ராதிகா மாதாஜி உங்களுக்கு எடுத்திருக்காங்க. சோ இப்பயும் நான் உங்களுக்கு அதை தான் சொல்றேன். ஸோ சேம் திங், இதுல எந்த மாற்றமும் இல்லை. அததான் அந்த ஸ்லோகத்துல நம்ம படிக்கிறோம். ஓகே, இப்ப இது காரணம். இதுல இருக்கக்கூடிய காரணம் என்னது? இது அக்னியில இருந்து என்ன வருது? ரூபம். ஓகே, ரூபம் தான் விளைவு. விளைவுக்கு வீட் போட்டிருக்கேன். இப்ப இது காரணமாகும். இந்த ரூபம் வந்து காரணமாகும் இல்லையா? சோ எதுக்கு? நீர் எனக்கூடிய வாட்டர், இது விளைவு. இந்த நீருக்குள்ள எத்தனை இருக்கு பாருங்க. நீர் வந்து என்ன ஆகும்னாக்கா மேல இருந்து பொழியும் பொழுது ஒரு கண்டெய்னர்ல நம்ம எடுக்கும்பொழுது அதனுடைய சைஸ் அளவு நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அந்த ஃபார்ம் வந்து எந்த கண்டெய்னர்ல எடுக்கிறோமோ அந்த சைஸ் தான் நம்ம அந்த இது. இப்ப டேம்ல வந்து தண்ணியை வந்து தேக்கி வைக்கிறாங்க இல்லையா? அதனுடைய கொள்ளளவு எவ்வளவுன்றதையும் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அதனுடைய சைஸ் எப்படின்றதும் நம்மளால மெஷர் பண்ணிக்கிறோம் இல்ல? எப்படி? டைமென்ஷன் போட்டு இல்லையா? அளவு இருக்கு, இவ்வளவு கண்டென்ட் இருக்கு, இவ்வளவு வால்யூம் இருக்கு அப்படிங்கிறது வந்து இத்தனை கியூபிக் சென்டிமீட்டர் அப்படின்லாம் வந்து சொல்லுவாங்களே. இவ்வளவு சென்டிமீட்டர் நீர் வந்து திறந்து விடப்படுகிறது. வாசிக்கிறாங்களா? வாசிக்கிறாங்க இல்லையா? எப்படி வாசிக்கிறாங்க? அதனுடைய மெஷர்மெண்ட் சைஸ் அதுதான் ரூல். அது அப்படியே அளந்து வச்சிருப்பாங்க அவங்க அந்த ஸ்கேல். அது கட்டிடம் கட்டும் பொழுதே அந்த அளவுக்கு வந்து பண்ணிருப்பாங்க. கொள்ளளவு ஒரு டேமுக்கு எவ்வளவு கொள்ளளவு அப்படிங்கறது வந்து அதை கொண்டு சொல்லுவாங்க. இவ்வளவு நீர் வந்து தேக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஈவன் நம்ம கூட வீட்டுல டேங்க் கட்டுறோம் இல்லையா? வாட்டர் டேங்க் இல்லையா? அது எப்படி அந்த வாட்டர் டேங்க் இத்தனை லிட்டர்ஸ் நம்ம அந்த இத்தனை சைட் போட்டு நம்ம கட்டுறோம் இல்லையா? ஒவ்வொருத்தர் வீட்லயும் வாட்டர் டேங்க் உண்டு. ஏன் நம்ம டேம் இல்லையா? சோ அப்ப அதுல ரூபம் எனக்கூடியதும் இருக்கு இல்லையா? சோ அந்த நீரை வந்து நம்ம தொட முடியும். மனமும் இருக்கு மாத்தாடி. மண்ணுக்கு இதுக்கு இருங்க அந்த நீரை தொடும் போது நமக்கு தொடு உணர்வு இல்லையா? நீர் வந்து கொதிக்கக்கூடிய நீரை தொட்டா நமக்கு சூடு தெரியும் இல்லையா? அதே மாதிரி வந்து ஜில்லுன்னு ஐஸாக போகிற நீரை தொட்டா நமக்கு வந்து சில்னஸ் தெரியும். சோ அது ஸ்பர்ஷம் இல்லையா? சோ அடுத்து வந்து காற்றுல இருந்து நமக்கு ஸ்பர்ஷம், அக்னியில இருந்து ரூபம். சோ கொள்ளளவு கொண்டு ரூபம், தொடுதல் மூலியமா வந்து காற்றினுடைய பண்பு. அது ஜோரா ஒரு அருவி போல கொட்டும் பொழுது அதனுடைய சப்தமும் நம்ம கேட்கிறோமா இல்லையா? சோ அப்ப நீர்ல இந்த 3 பண்புகளுமே எல்லாமே கலந்துருக்கு இல்லையா? சோ இப்ப இது விளைவாய் 5 பண்புகள். மழை தேஜா பெய்யும் போது கூட அதோட சப்தம் கேட்கும். வெரி நைஸ் ரியலைசேஷன். எஸ், மழை பெய்யுதுன்னா ஜோருன்னு சப்தம் கேட்கும் இல்லையா? அதை போய் நம்ம தொடவும் முடியும். அதை நீங்க ஒரு பக்கெட்டை பிடிச்சி அதை மெஷர்மெண்ட்டும் பண்ண முடியும். நீங்க இந்த ஒரு எக்ஸாம்பிள் கூட நீங்க அதே மழை ருசிலிங்க அதான் தூத்தலா விழும்போது கூட ஒரு சத்தம் வரும் இல்ல? அண்ணி போட்டாலும் டேஸ்ட் தெரியும் மாதாஜி. டேஸ்ட். அடுத்து ருச்சி. நீர்ல வந்து ருச்சி தெரியும். நீருக்கு உரித்தான பண்பு எது? ருச்சி.
சோ இந்த இதுதான் இது வந்து விளைவு. இப்ப நீர் வந்து காரணமா இருந்தா காரணம் ருச்சி விளைவு. விளைவு வந்து இருக்கு. சோ இதுல இருந்து என்ன கிடைக்குது நமக்கு? பூமி, பூமி. எர்த். சோ இந்த எர்த்துல பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு எல்லாமே தெரியும். எர்த்துக்கு வந்து ஒரு சைஸ், ஒரு ஃபார்ம் இருக்கு. உருண்டை இல்லையா? பூமி வந்து ஒரு உருண்டை அப்படின்னு நம்ம படிக்கிறோம் இல்லையா? சோ பூகோளத்துல படிச்சிருக்கோம். அடுத்து வந்து இந்த பூமியில வந்து நம்ம வந்து பூமியை வந்து நம்ம ஸ்பரிசிக்கிறோம் இல்லையா? நம்ம நின்று நடக்கிறோம், படுத்துக்கிறோம், எல்லாமே பண்றோம் இல்லையா? ஸ்பர்ஷனம் உண்டு. அதே மாதிரி வந்து பூமியை வந்து நம்ம வந்து அந்த ரூபமும் பார்த்தோம். பூமியில சப்தத்தையும் நம்மளால ஏற்படுத்த முடியும் இல்லையா? பூமியில சப்தமும் வந்து நம்ம கேட்கிறோம். இல்ல நம்ம பேசுறதெல்லாம் இப்ப எங்க கேட்டுட்டு இருக்கோம்? இட்ஸ் அ மீடியா. இட்ஸ் எர்த் இஸ் ஆல்சோ எ கண்டக்டர் இல்லையா? படிச்சிருக்குமா பிசிக்ஸ்ல? படிச்சிருக்கோம் மாதாஜி. பூமி வந்து ஒரு கடத்தி அப்படின்னு நீங்க படிச்சிருப்பீங்க இல்லையா? அதாவது சப்தம். இப்ப நம்ம பேசுறது வந்து நீங்க கேக்குறீங்க இல்லையா? காதால கேட்டுக்கிறீங்க. எப்படி கண்டக்ட் பண்ணாதான் கேட்க முடியும். இப்ப இந்த கம்யூனிகேஷன் எல்லாம் பண்றாங்க, டிவி, ரேடியோ, இதெல்லாமே எப்படி நடந்தது? பிகாஸ் எர்த் இஸ் கண்டக்டிங். ஓகே. சோ மேலும் இந்த நீரினுடைய பண்பு என்னது? ருச்சி. ஒரு மண்ணு வந்து நீங்க ஒரு பர்டிகுலர் மண்ணு, இப்ப நீங்க மண் வாசனை வரும் மாதாஜி. மழை பெய்ஞ்சா மண் வாசனை வரும் மாதாஜி. மழை பெய்ஞ்சா வந்து பூமியினுடைய பண்பு. வாசனை என்பது அது நம்ம இப்ப சொல்ல முடியாது. ஆனா ருச்சி வந்து நாம பூமியினுடைய பண்பை எப்படி நம்ம உணர்வோம்னா, இப்போ எக்ஸாம்பிள், நான் அந்தந்த இடத்துல தண்ணிய கொஞ்சம் குடிச்சு பார்த்தாக்க ஒவ்வொரு இடத்துலயும் டேஸ்ட் இருக்கும் மாதாஜி. தண்ணியுடைய டேஸ்ட். அதுவும் உப்பு தண்ணி இருக்கும், உப்பு தண்ணி இருக்கும், நன்னீர் இருக்கும், சப்பையா இருக்கும். ஓகே, இதெல்லாம் ருச்சி. இந்த ருச்சியை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். மேலும் அங்க விளையக்கூடிய பதார்த்தங்கள். ஓகே, சோ அந்த பதார்த்தங்கள் பாத்தீங்கன்னாக்கா சில பதார்த்தங்கள், இப்ப நான் பிறந்த குடியாத்தம் மாநகரம் அந்த ஏரியாலாம் பாத்தீங்கன்னாக்கா, நார்த் தமிழ்நாடு பாத்தீங்கன்னாக்கா எப்பவுமே கொஞ்சம் வறட்சியானதுதான் சவுத்து கம்பேர் பண்ணும்போது இல்லையா? அங்க நீர் வந்து ரொம்ப கம்மி. ஆனா அந்த பூமியினுடைய தன்மை எப்படின்னாக்கா, இட் வில் ஹோல்ட், வாட்டர் ஹோல்டிங் கெப்பாசிட்டி வந்து ரொம்ப அதிகம். ரொம்ப நாளைக்கு அந்த நீரை வந்து தன்னிடத்துல வந்து தேக்கி வச்சுக்கும். ஓகே, சோ அந்த ஒரு கெப்பாசிட்டி உண்டு. அங்கே விளையக்கூடிய பதார்த்தங்கள் வந்து ரொம்பவுமே ருச்சி. இப்ப கூட ஊருக்கு போனோம்னா அம்மா சாதாரணமா ஒரு கத்திரிக்காய் சாம்பார் ஏதோ ஒன்று பண்ணா கூட அவ்வளவு ருச்சி. அங்க இருக்கக்கூடிய கத்திரிக்காய் ரொம்ப ரொம்ப டேஸ்ட். நான் இங்கேயும் வந்து கத்திரிக்காய் வாங்கி, இங்க நீர் நிறைய இருக்கு, ஆனா அந்த ருச்சி கிடையாது. ஓகே, அது மாதிரி காய்கறிகள்லாம் வித்தியாசப்படுது மாதாஜி அடுத்த இடம். ஆமா. சோ அது பூமியினுடைய குவாலிட்டியில இப்ப இந்த 4மே நம்ம பாக்குறோம் இந்த இடத்துல இல்லையா? சோ அதற்கே பூமி மண் வாசனை வந்து மழை ஒரு ஒரு வெப்பமா இருக்கக்கூடிய காலகட்டத்துல தபதபான்னு மழை பெஞ்சா அப்ப மண் வாசனை நமக்கு வருதா இல்லையா? ஈவன் நீங்க சாதாரணமாவே நீங்க பூமியை தோண்டினாலும் கூட அந்த ஈரப்பதமான மண்ணை வந்து நீங்க ஸ்மெல் பண்ணலாம். ஓகேவா? புரிஞ்சுதுங்களா? எப்படி இத வந்து நீங்க எல்லாம் உணரணும்ட்டு. ஓகே, சோ மீண்டும் இத இன்னொரு வாட்டி நான் சொல்றதுக்கு முடியாது. நீங்க இப்ப இத சொன்னதை வந்து இத மைண்ட்ல பதிய வச்சுக்கிட்டு அதை வந்து புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. ஓகே, ஃபைன். ஓகே. இப்ப நான் வந்து we are going to the session. சோ இங்க இத வச்சு நம்ம பார்த்துக்கணும். 5 புலன் பொருட்களை அனுபவிக்க முயல்றோம். பரமபுருஷரை மதிக்காத காரணத்தால் ஒருவன் பௌதிக நிலையில் வைக்கப்படுகிறான். இவ்வாறு வைக்கப்பட்டவன் பரமபுருஷ உபதேசங்களை பின்பற்ற விரும்பாமல் தானே அமைத்துக் கொண்ட ஒரு பாதையில் சென்று தன் நிலையை உயர்த்தி கொள்ள முயற்சிக்கணும். இது எப்பவுமே ஐ எம் த டூயர், ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன்ஸ், பலன் கருதும் செயல்கள்ல இருக்கக்கூடியவங்க. நான் செய்தேன், நான் கிரேட் அப்படின்னு நினைக்கிறாங்க பாருங்க அவங்களுக்கு. எனினும் புத்தி பேதலித்து போன ஜீவராசி எப்படி அடங்க நடக்க வேண்டும் என்பதையும் அதன் மூலம் ஆனந்தமும் அறிவும் அமைதியும் நிறைந்த நித்தியமான ஒரு வாழ்வை எப்படி அவனால் அடைய முடியும் என்பதையும் அத்தகைய ஒரு வாழ்வு உள்ள ஆன்மீக உலகிற்கு எப்படி திரும்பி செல்வதெனும் உபதேசிப்பதற்காக பரம கருணாமூர்த்தி ஆகிய பகவான் நேரில் வருகிறார். அதுதான் பகவான் அவதரிக்கிறார். எங்கே அஜ்ஞானம் என்பது தலை தூக்குகிறதோ இல்லையா, எங்கே வந்து ரஜோ மற்றும் தமஸ் குணங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதிகரிக்கிறதோ அந்த சமயத்துல சோ அப்ப என்ன ஆகும்னாக்க இந்த சத்துவகுணத்துல இருக்கக்கூடிய ஜீவராசிகளால வந்து வாழவே முடியாது. ஓகே, அந்த சத்துவகுணம் வந்து குறைய ரஜோ தமசிக் இயல்பு வந்து அதிகரிக்க தான் செயல்படுகின்றேன். இப்போ இந்த குளோபலா நடந்துட்டு இருக்கக்கூடிய போரெல்லாம் என்னது? எந்த மாதிரி புத்தி? அஜ்ஞானமும்
வந்து ரஜோகுணம் கலந்ததுதான். தான் ஆதிக்கம் என்று செலுத்துவதற்கான ரஜோகுணம், அவன் செயல்படும் விதம் வந்து அஜ்ஞானம். ஓகே, அதனாலதான் இந்த ப்ராப்ளம்ஸே. புத்தி பேதலித்து தான் அந்த ஜீவராசி என்ன நினைக்கிறான், அவன் வந்து எப்படி அடங்கி நடக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஜீவன் ஒரு காலகட்டம் நிறைய அடிப்பட்ட பிறகு என்ன ஆவான், அடங்கிடுவான். அப்ப அதன் மூலமா அவன் வந்து நிறைய படிப்பினை கிடைக்கும். அப்போ உண்மையான நிலையை வந்து தேட ஆரம்பிப்பான். அப்படி அவன் தேடும்போது அவன் அடையக்கூடியது வந்து ஆனந்தம் இல்லையா, சச்சித் ஆனந்த நிலை இல்லையா. சோ ஞானமும் படிவான், அமைதியும் அடைவான். அந்த நிலை வரும்பொழுது அவன் வந்து நெக்ஸ்ட் அவன் என்ன இலக்கா வைப்பான், அவன் வந்து பகவானுடைய திருநாட்டுக்கு செல்றதுக்காக போறதுதான். ஓகே, அப்போ பகவான் வந்து அவனுக்கு நேரிலே, அதாவது வாசுதேவ நிலை வந்து அவன் அடைய பெறுகிறார். ஓகே, ஜீவராசியான பௌதிக உடலைய பெற்றுள்ளான். இந்த உடலுடன் அவன் தனியாகத்தான் போராடுகிறான். இது நம்ம தெரிஞ்சுக்கணும். யாருமே ஒருத்தருடைய சப்போர்ட்டோட எங்கேயுமே போராடுறது கிடையாது. ஒவ்வொருடைய மனதிலுமே வந்து போராட்டம் என்பது நிகழ்ந்த வண்ணமே இருக்கும். ஓகே, எப்பொழுதுமே நிகழ்ந்துட்டு தான் இருக்கும். ஆனா அதை அறியக்கூடியவர் யார், அந்த ஜீவனோட சேர்ந்து பரமாத்மா ஒருத்தருக்கு மட்டும்தான் தெரியும். நம்முடைய குணாதிசயம், நம்முடைய செயல்படும் முறை எல்லாமே வந்து தர்மத்தின் அடிப்படையில இருந்தா பகவான் வந்து நமக்கு வந்து நல் மார்க்கத்தை வந்து காட்டி விடுவார். ஓகே, ஆனா அதே வந்து நம்முடைய செயல்பாடுகள் அதர்ம வழியில இருந்தா பகவான் வந்து நிறைய விஷயங்களை தடுப்பார். ஆனா அதை நம்ம புரிஞ்சுக்க முடியாது. நம்முடைய பேராசை இதெல்லாமே நம்மளை வந்து தவறு இழைக்கிறதுக்கான ஒரு பாதையை இட்டு சென்று விடும். அப்போ நாம் என்ன ஆகும், மீண்டும் வந்து இந்த குழியில வந்து விழ வேண்டியதுதான். அதாவது 84 லட்சம் விதமான உயிர்வாழிகள் அந்த இதுல வந்து நம்ம பிறவி எடுக்க வேண்டியதுதான். உதாரணமாக கடலில் போராடுபவன், கடல்ல நம்ம நீச்சல் அடிக்கும் பொழுது யாராவது நமக்கு சப்போர்ட் வருவாங்களா என்ன? நாம தான் நம்ம கையும் காலையுமே ஆட்டணும் இல்லையா. சோ யாரும் வந்து நமக்காக கையை காலை ஆட்ட முடியாது, சப்போர்ட் தேட முடியுமா என்ன? அது போன்றதுதான் இந்த ஜீவன் இந்த எந்திரத்தில் வாழும்போது. சோ நாம தனியாகத்தான் நீந்தி கடக்க வேண்டும். யாருமே வந்து நமக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. நம்ம கூட எப்பவுமே இருக்கக்கூடிய பகவான் மட்டும்தான் நமக்கு இருப்பார், வழி நடத்துவார். யாருமே உதவ மாட்டாங்க. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். we have to sail. பிறந்த போது எப்படி தனித்து வந்தோமோ மரணிக்கும் பொழுதும் நாம் அப்படிதான் தனித்து செல்வோம். ஸோ இடைப்பட்ட காலத்துல ஏற்படக்கூடிய உறவு முறைகள் நாம் இங்கு வாழும் காலம் வரைக்கும் தான். அதன் பிறகு அது தேவையே இருக்காது. எனவே 17வது விஷயமாக இருக்கக்கூடியது எது? ஆத்மா இல்லையா. இந்த ஸ்லோகத்துல சுட்டி காட்டப்படுகிறது. பரமபுருஷரான ஸ்ரீ கிருஷ்ணரை தவிர வேறு எவராலும் அவனுக்கு உதவ முடியாது. உள்ள இருக்கக்கூடிய பரமாத்மா தவிர இந்த ஜீவாத்மாவுக்கு யாருமே ஹெல்ப் பண்ண முடியாது எந்த சூழ்நிலையுமே. இதை நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இதை உணர்ந்த பிறகு நாம பகவானுடைய திருவடிகளை நாம சமர்ப்பிக்கிறோம். சர்வதர்மான் பரித்யஜ்ஞம் மாமேகம் சரணம் பிரஜான்னு சொல்லிட்டு நம்மளே சமர்ப்பிக்கணும். சோ மனிதர்களும் இதுல என்ன இருந்தாலும் எந்த ஒரு இதுமே உதவி வந்து நமக்கு எந்த ஒரு சூழ்நிலையிலுமே வந்து கை கொடுக்காது. ஓகே, சோ ஒவ்வொருவரும் இயற்கையின் பல மூலப்பொருட்களுக்கு இடையிலே வாழ்வுக்காக தனியாக போராட வேண்டும். எனவே மனிதனுக்குள் ஒரே வழி கிருஷ்ணர் கூறுவது போல் அவரை சரணடைவது ஒன்றுதான் இல்லையா. ஐநந்தனா தனுஜா கிங்கனம் பதிதம் வாம் விஷமே பவாம் புதௌ கிருபயா தவ பாத பங்கஜ சிததூலி சதிருஷம் விசிந்தயா. சிததூலி இல்லையா, சிறு தூசு. ஓகே, சோ நந்தனுடைய மகனான இல்லையா, ஐநந்தன தனுஜா கிங்கரம், நந்த மகாராஜுடைய மகன் இல்லையா. சோ அவருக்கு நான் நித்திய தொண்டனாக இருந்தும் எப்படியோ நான் என்ன பண்ணேன், விஷமே பவாம்புதோ, நான் தவறி வந்து என்ன ஆயிட்டேன், கீழே விழுந்தாச்சு. அதனால அவருடைய கிருபை இல்லையா, நான் மிகவும் போராடி கொண்டிருக்கின்றேன் என்றாலும் என்னை காப்பாற்ற கொள்ளக்கூடிய ஒரே வழி எனக்கு எதுவுமே தெரியல. ஆனா அந்த வழி யாரு? அந்த பரம்பொருள் தான். எனவே மரணம் என்னும் இக்கடலிலிருந்து என்னை கரையேற்றி எங்க தங்களது இல்லையா பரிதம் வா விஷமே கிருப்பையா தவ பாத பங்கஜா இல்லையா. தவ பாத பங்கஜா யாருடையது? பகவானுடையது. அதுல வந்து நம்மள வந்து ஒரு தூசியாக வந்து அவர் வைத்துக் கொள்வீரனாலே அது என்னை காப்பாற்றி விடும் சொல்றார். சத்ருஷம் விசிந்தையா இல்லையா. அதனால ஸ்ரீல பக்தி வினோத தாகூர் கூட என்ன சொல்ற, எம்பெருமானே எப்பொழுதும் எப்படியும் இந்த அறியாமை கடலில் நான் வீழ்ந்தேன் என்று எனக்கு தெரியாது. நாம் எல்லாரும் எப்ப இங்க எத்தனை ஜென்மங்கள் எடுத்து நாம் இங்க வாழ்ந்துட்டு இருக்கோம் நமக்கு தெரியாது. இப்ப நாம பிறந்த டேட் எல்லாம் எழுதி வச்சு நம்ம இப்பதான் வந்தோம் நம்ம நினைக்க கூடாது. இந்த ஆத்மா எத்தனை மிகவும் பழமையானவன் இல்லையா, எத்தனை உடலை எடுத்திருக்கான்னு நமக்கு தெரியாது. இப்பொழுது என்னை காப்பாற்றிக் கொள்ள எந்த வழியும் எனக்கு புலப்படவில்லை, உபாயம் எதுவுமே எனக்கு தெரியல. நான் தேகி உபாய, எனக்கு வழி தெரியலன்னு சொல்றார்.
ஒவ்வொருவரும் அவருடைய வாழ்வுக்கு பொறுப்பாளி. நாம தான் பொறுப்பாளி என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. நாம பொறுப்பாளினா நாம செய்யக்கூடிய செயல்கள், அதுதான் பொறுப்பு. தனிப்பட்ட ஒருவன் கிருஷ்ணரின் தூய பக்தனாகும் பொழுது மட்டும்தான் நாம் அந்த கடல்ல இருந்து மீட்கப்படுவோம். இல்லைன்னா மீண்டும் மீண்டும் இந்த இடத்துல நாம உழண்டு கொண்டுதான் இருப்போம். ஓகே. वंशकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामचारी हरिदास ठाकुर की जय। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा।